அந்த லேடர் காமிச்சிங்க. அதுல பார்த்தீங்கன்னா ஞான யோகம், அப்புறம் அஷ்டாங்க யோகம் தியானம், மேற்படியில் இருப்பது பக்தி யோகம். அடுத்தது கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்வதால் எல்லா நோக்கமும் அடையப்படுகிறது. 6.3, 6.4, 6.5 பார்த்தீங்கன்னா அஷ்டாங்க யோக முறையில் புது மாணவனுக்கு செயலே வழியாக கூறப்படுகிறது. ஆனால் யோகத்தில் முன்னேறும் ஜட செயல்களை துரத்தலே வழியாக கூறப்படுகிறது. 6.4 யோகத்தில் உயர்ந்தவன், அது உயர்ந்த யோகி யோகம். மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமே ஒழிய தாழ்த்தி கொள்ளக்கூடாது. மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியும் ஆவான் அப்படின்றதோட முடிச்சுக்க பிரபுஜி. அன்னைக்கு வெரி குட் பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க கிளாஸ் நோட்ஸ்ல இருந்து எடுத்திருக்கீங்களா இந்த இதெல்லாம்? எஸ் பிரபுஜி. ஆமாம் பிரபுஜி. எஸ் வெரி பிரபுஜி. குட், வெரி குட். நோட்ஸ் ரியலி தான் பிரபுஜி. ரியலி Thank அப்ரிஷியேட், you பிரபுஜி. ரியலி அப்ரிஷியேட். குட். ஸோ இப்போ நம்ம 6.6ல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஓகே, பிகாஸ் இதுல கீ என்ன, நமக்கு மனம் நமக்கு எதிரியா இல்ல நம்முடைய நண்பனா அப்படின்ட்டு ஒரு கேள்வியில நம்ம ஸ்டாப் பண்ணோம். அப்ப நம்ம டிஸ்கஸும் பண்ணோம் கொஞ்சம். மனம் நமக்கு எதிரியா இருக்கிறது நிலை எப்போ, நமக்கு நண்பனா இருக்கிற நிலை எப்போ அப்படின்ற ரெண்டுமே நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ நம்ம 6.6 வாசிக்கலாம். ஷேர் பண்றேன். ஓகே, 6.6 வாசிங்க. எஸ் பிரபுஜி. Yeah. பந்துராத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனா சிதக அநாத்மனஸ்து சத்ருத்வே வர்த்தேதாத்மைவ சத்ருவத். மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறுபவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம நேற்று டிஸ்கஷன்ல இதுதான் நமக்கு பேசணும் இல்லையா? மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறுபவனுக்கோ அதுவே மிக பெரிய விரோதியாகும். ஸோ ஜஸ்ட் ரீகேப். மனது எப்பொழுது நண்பனாகிறது? மனதை வென்றவன் அப்படின்னா மனதை வென்ற நிலைன்னா என்ன? மனது நமக்கு நண்பனாக இருக்கிற நிலை என்ன? மனதை வென்ற நிலை அப்படின்னா என்ன? தன்னுடைய செயல்களை புலனின்பத்தில் ஈடுபடாமல், பௌதிக வாழ்க்கையில் இல்லாமல் கிருஷ்ண உணர்வை நோக்கி நமது மனதை திருப்பி கிருஷ்ண உணர்வில் இருக்கு. நம்முடைய செயல்கள் எல்லாமே கிருஷ்ண உணர்வில் இருப்பது நிஷ்காம கர்ம யோகம் சொல்றோமே. நம்ம எதை செய்தாலும் கிருஷ்ணருக்காக செய்வது, கிருஷ்ண உணர்வில் செய்வது, கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவது, அவருக்காக சேவை செய்வது, நித்திய சேவகனாக இருப்பது. இது எல்லாமே இப்படிலாம் இருந்தோம்னா நம்முடைய மனமானது படிப்படியாக கிருஷ்ண உணர்வில் இருக்கும். அதனால நம்ம பக்குவப்படுத்தப்பட்ட மனம் அப்படி இருக்கும்போது மனம் நம்முடைய வசப்பட்டதா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கரெக்ட். ஸோ இதுல நமக்கு மெயினா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மனது தான் இந்த யோகத்தினுடைய மையப்பகுதி. ஏன்னா மனது எந்த எந்த டைரக்ஷன்ல அது நம் புலன்களை செலுத்துகிறதோ அந்த வழியில் தான் புலம் செல்லும் இல்லையா? ஏன்னா நம்ம ஆத்மா ஒண்ணு நினைக்க பார்க்குது, ஓகே இந்த மாதிரி செய்யணும்னு போது மனதுல ஒரு தோன்றல் வருது. அப்போ அந்த மைண்ட் இருக்கு இல்லையா, மைண்ட் தான் அதை ஆக்ட் பண்ண போகுது. ஸோ நம்ம அதை இந்த இல்லஸ்ட்ரேஷன்ல பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு தெளிவா இருக்கும். இந்த சேரியட் இருக்கு இல்லை, இந்த ரதம், இந்த சேரியட் இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு என்ன சொல்றது, ஒரு இதுல இருக்கிறீங்க,
ஒரு நல்ல ஒரு வனத்துல இருக்கீங்க வச்சுக்கோங்க. ஓகே, நல்ல இதா இருக்கு. இப்போ அந்த டைம்ல இந்த ஒரு வழி பார்த்தா வனம் இந்த மாதிரி நல்ல அழகா இருக்கு, இன்னொரு பக்கத்துல இன்னொரு வழி இருக்கு. அந்த வழியில சென்னா பாலைவனத்துக்கு எங்காச்சும் போவோம். இன்னொரு வழியில் சென்றா ஒரு உங்க முன்னாடி ஒரு 3 4 வழி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வழி சொன்னா நல்ல வனம் அந்த மாதிரி இருக்கு, இன்னொரு வழியில சென்றா பாலைவனம் அந்த மாதிரி இருக்கு, இன்னொன்னு சென்றா ஒரு கரடு முரடான ரோடு இருக்கு. இந்த மாதிரி 4 5 ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க ஒரு சேரியட்ல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. அதுதான் ஆத்மா, ஜீவாத்மா அந்த சேரியட்ல, இந்த ரதத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவர் தான் அந்த ஓனர் இல்லையா, சேரியட்ல உட்கார்ந்துட்டு இருக்காரு. மனம், அறிவு, இன்டெலிஜென்ஸ் தான் இந்த சேரியட்டை செலுத்துகின்ற அந்த ஆளு, சாரதி. அதுதான் இந்த அறிவுன்றது, இன்டெலிஜென்ஸ். மனம் என்பது என்னன்னா இந்த ரேஸ். அது 5 குதிரைங்க இருக்கு பாக்குறீங்களா, 5 குதிரை தான் உங்களுடைய 5 புலன்கள். ஓகே, அந்த 5 புலன்கள், கண்ணு காது இதெல்லாம் இருக்கு உங்க புலன்கள். இது இந்த மனம் அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த குதிரைகள், இந்த புலன்களை கட்டுப்படுத்துகின்ற இந்த கடிவாளம், இது சொல்லுவாங்க இல்லையா, ரெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அது இது செல்லுகின்ற பாதை, ஒவ்வொரு 5 பாதை நம்ம சொன்னோம்னா அந்த 5 பாதை அவனுக்கு ஒரு ஒரு இன்பம் தரக்கூடிய இந்த சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் சொல்றோம் இல்லையா, அது. ஸோ இந்த அறிவானது இந்த மனத்தின் வழியாக இந்த குதிரைகளை, 5 குதிரைகளை, 5 புலன்களையும் கட்டுப்படுத்தி அதை நேராக செல்லக்கூடிய வழி, நல்ல அழகிய வனம். அது அந்த வனத்தில் சென்றால் ஆன்மீகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைய முடியும் அப்படின்ற ஒரு பாதைக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த 5 குதிரைகளையும் ஒன்றாக கட்டுப்படுத்தி அந்த வழியில் செலுத்த வேண்டும். சோ அதற்கு என்ன தேவை? அறிவும் மனமும் இல்லையா. அந்த அறிவானது மனதனை கட்டுப்படுத்தி புலன்களை அந்த வழியில் செலுத்த வேண்டும். அது ரொம்ப முக்கியம். இதுக்கு சென்ட்ரல் பாயிண்ட் என்னன்னு பார்த்தா மனம், அந்த இன்டெலிஜென்ஸ். இது ரெண்டும் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பர்டிகுலர்லி இந்த மனம், இந்த குதிரையை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த கடிவாளம் இல்லை என்றால் என்ன ஆகும்னா, குதிரைகள் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வழி திசைக்கு இழுத்துட்டு போவோம். அப்ப என்ன ஆகும்? கவுந்துரும் இல்லையா. அப்ப இந்த ஆத்மாக்கு அது எங்க செல்லணுமோ அந்த இடத்துக்கு செல்ல முடியாது. சோ இந்த எல்லா யோக பயிற்சிகளும் மையம் என்ன? நமக்கு இந்த மைண்ட், மனம் ரொம்ப முக்கியமானது. மனம் இல்லை என்றால் குதிரைகளை, இந்த புலன்களை கட்டுப்படுத்த முடியாது. இது நம்ம கிளியரா மனசுல நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால்தான் இந்த கொஸ்டின், ஆத்மாவானது மனதா இல்ல யார் எஜமானர், யார் சேவகர் அப்படின்னு பார்த்தா, ஆத்மா யார்? இதுல இந்த படத்துல இருந்து யாரு எஜமானர்? ஆத்மாதான் பிரபு. ஆத்மாதான். இல்லை, மற்றதெல்லாம் சேவகர்கள் தான். மனது, புத்தி இதை உபயோகித்து நம்மளுடைய புலன்களை கட்டுப்படுத்தினால் இந்த ஆத்மாவுக்கு அது எங்க செல்ல வேண்டுமோ அந்த இடத்துக்கு செல்ல வைக்கும். சோ இந்த ஆத்மா இந்த மனதில் என்ன இருக்கும்? அதோடைய கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் என்ன? கிருஷ்ணரை சென்றடையணும். ஸோ அந்த இடத்துக்கு செல்லணும்னா மனது புலன்களை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம். அது நம்ம மனதில் கொள்ளணும், தெரிஞ்சுக்கணும். நம்ம யோகா என்ன செய்யறது? அதுதான் இந்த மனதினை ஒருநிலைப்படுத்தி நம்மளுடைய சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் என்னவா இருக்கணும்? கிருஷ்ணரா இருக்கணும். சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் நம்மளுடைய புலன்களுடைய திருப்திக்காக கிடையாது, நம்ம கிருஷ்ணருடைய திருப்திக்காக சேவைகளை செய்ய வேண்டும். அதுதான் நம்முடைய குறிக்கோளா இருக்கும். அப்படி பண்ணும்போது என்ன ஆகுது? நம்ம மனது அந்த நிலைக்கு இந்த குதிரைகளை செலுத்துகிறது. நம்மளுடைய அறிவானது அதற்காக எழுதுகிறது. அதே மாதிரி ஃபால்ஸ் ஈகோன்னு சொல்றோம் இல்லையா, அது நமக்கு அகங்காரமும் இல்லாமல் பணிவுடன் நம்ம இலக்கினை சென்றடைய போகிறோம். இது ரொம்ப முக்கியம். இல்லாட்டி என்னன்னா நம்ம மனது இது என்ன, நம்மளுடைய ஒரு சாதாரண ஆத்மாவுடைய பொசிஷன் என்னன்னா, தான் தான் பெரியவன், தான் தான் தெரியும், கிருஷ்ணர் பத்தி நினைக்க கூட மாட்டான். அப்படி நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒவ்வொரு ஜீவாத்மாக்கும் கிருஷ்ணர் என்ன கொடுத்திருக்காரு? ஒரு லிமிட்டட் ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு.
ஒரு சிறிய அளவுல வந்து அவர்களுக்கு தீர்மானம் எடுக்கக்கூடிய அந்த தன்மை கொடுத்திருக்கிறார். ஸோ அந்த லிமிட்டட் ஃப்ரீடத்தை எதற்கு உபயோகப்படுத்தணும்? தன்னுடைய வாழ்க்கையின் நோக்கத்துக்கு வேண்டி பயன்படுத்தணுமே தவிர புலன்களை திருப்திப்படுத்தக்கூடிய நிலையை செலுத்தக்கூடாது. ஸோ அந்த லிமிட்டட் ஃப்ரீடத்தை அதற்காக யூஸ் பண்ணணும், கிருஷ்ணன் சென்றடையிறதுக்கு. அது பக்தி மார்க்கத்துக்கு. அதை விட்டுட்டு இந்த புலனின்பத்திற்கு செலவுபடுத்தினால் என்ன ஆகும்? அவனுடைய கம்ப்ளீட் அந்த பிறவி பயனே வந்து அவன் எய்த முடியாது. அது வந்து நம்ம கிளியரா அதுல இருந்து புரிஞ்சுக்கணும். அதனாலதான் மனதை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றோம். மனதை கட்டுப்படுத்தி அதை நண்பனாக வைத்துக் கொண்டால் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும், என்னெல்லாம் அட்வான்டேஜ். கட்டுப்படுத்தப்பட்ட மனமானது நமக்கு நண்பனாகி இருக்கிறான். இதனால பரமாத்மாவின் கட்டளையை பின்பற்றும் அந்த மனது கட்டுப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது பரமாத்மாவின் கட்டளையை பின்பற்றும். ஸோ அறிவு வந்து புலனுணர்ச்சியில் பற்று கொள்ளாது. ஏன்னா கிருஷ்ண உணர்வில் இருக்கும் அது. ஸோ அதனுடைய பலன் என்ன? நம்மை வந்து உயர்த்தும். நம்முடைய இலக்காகிய கிருஷ்ணரை சென்றடையக்கூடிய அந்த இலக்கில் நம்மளை செலுத்தும். அது மட்டும் இல்லாமல் அங்க செல்வதால என்ன, நமக்கு சச்சிதானந்த நிலையை ஏற்படுத்தலாம், பெர்மனன்ட் ஹாப்பினஸ். நமக்கு தெரியும் மெட்டீரியல் லைஃப்ல இருக்கிறதெல்லாம் வந்து டெம்பரரி ஹாப்பினஸ் தெரியும். ஸோ மனதை கட்டுப்படுத்தாத நிலையில் என்ன ஆகும்? அது நமக்கு எதிரியா இருக்கும். ஏன் எதிரின்னு சொல்றோம்? அதனால காமம், கோபம், அப்புறம் மயக்கம், இவர்களின் கட்டளையை பின்பற்றும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா நமக்கு எப்பவும் துக்கம் தான், டென்ஷன் தான். ஒரு ஒருமையான நிலையில் இல்லாமல் மனது தவித்துக் கொண்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது? நம்ம வந்து அது எதனால வருது? புலனுணர்ச்சிக்கு நம்ம அடிமையாக இருக்கிறதுனாலதான். ஸோ புலனுணர்ச்சியில் பற்று கொள்ளாமல் நம்ம வந்து இருக்கிற நிலை தான் மனது நண்பனாக இருக்கக்கூடிய நிலை. ஆனால் புலனுணர்ச்சியில் புலனுக்கு கட்டுப்பட்டால் அது நமக்கு பலனாக, அது நம்முடைய பகைவனாக திகழும். அப்படின்னா புலனுணர்ச்சி ஈடுபட்டு பல்நோக்கு செயல்கள் செய்யும்போது நமக்கு நம்ம செயல்கள் எல்லாம் என்னது? பந்தப்படுத்தி விடுகிறது இல்லையா? பந்தப்படுத்தப்பட்டுள்ள கர்மமாகிறது. அப்போ கர்ம பலனை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். அப்பொழுது நம்ம இந்த பிறப்பு விடுபட முடியும். ஸோ மனதினை நம்ம எப்பொழுதும் கட்டுப்படுத்திய நிலையிலேயே செல்ல வேண்டும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். ஓகே, அதை எப்படி நம்ம கட்டுப்படுத்த முடியும்? ஆன்மீக நிலையில். எப்படி ஆன்மீக நிலையை செலுத்த வேண்டும்? மூத்தவர்கள் ஆணையை பின்பற்றும். யாரு மூத்தவர்கள் அப்படின்னா ஒரு குருவும் நம்மளுடைய குருவினுடைய ஆணைக்கு. குரு என்பவர் நம்மளுடைய மனிதனா இருக்கலாம், இல்லை என்றால் நம்ம பிரபுபாதர் மாதிரி இருக்கிற இந்த உன்னதமான ஆத்மாக்கள் கொடுத்த நமக்கு அவர்களுடைய புக்ஸ், வேதங்கள், இதெல்லாம் நமக்கு வழிகாட்டியாக இருக்கும். ஓகே, இது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நம்ம வந்து இனி 7ல இருந்து 9வது பதம் வரைக்கும் சமாதி நிலையில் உள்ளவருடைய அறிகுறிகளை பற்றி பார்க்க போறோம். பிரபு மாதாஜி ஏதாச்சும் 6.7 வாசிங்க பார்க்கலாம். சுரேஷ்குமார் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? இந்துமதி மாதாஜி, கோகிலா மாதாஜி, சுரேஷ்குமார் பிரபுஜி, இந்துமதி மாதாஜி நெக்ஸ்ட் ஸ்லோகா படிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே மேம். போட்டுனா நான் சுரேஷ்குமார் பிரபுஜி படிங்க பிரபுஜி. 6.7. ஆமா பிரபுஜி. जिदात्मन प्रशान्तस्य परमात्मा समाहितः शीतोष्ण सुख दुःखेषु दधा மானபமானயோக. மனதை வென்றவன் அமைதியை அடைந்து விட்டால் பரமாத்மா அவனுக்கு ஏற்கனவே அடையப்பட்டு விடுகின்றார். அத்தகு மனிதனுக்கு இன்ப துன்பம், குளிர் வெப்பம், மான அவமானம் எல்லாம் சமமே.
பொருளுரை. சரி, பொருளுரை பிரபு, இது நம்ம இதோட ஓகே, தேங்க்யூ. நம்ம என்ன பார்த்தோம்? ஜிதாத்மனா பிரசாந்தஸ்ய பரமாத்மா சமாஹிதः சீதோஷண சுகதுக்கேஷு ததா மானா அபமானயோ அப்படின்னு பார்ப்போம். அப்படின்னு என்னன்னா, மனதை வென்றவன் அமைதியை அடைந்து விட்டதால் பரமாத்மா அவனுக்கு ஏற்கனவே அடையப்பட்டு விடுகிறார். அத்தகு மனிதனுக்கு இன்ப துன்பம், குளிர் வெப்பம், மான அவமானம் எல்லாம் சமமே. இதுல இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், யாருக்கு பரமாத்மா ஏற்கனவே அடையப்பட்டு விடுகிறார்? யாருக்கு அப்படின்னா, மனதை வென்றவனுக்கு. மனதை வென்றவனுடைய நிலை என்ன? அமைதி அடைகிறான். நம்ம பார்த்தோம் இல்லையா இந்த போனதுல, சமாதி நிலை. சமாதி நிலையில தான் நம்ம அமைதி அடைய முடியும். எப்பொழுது அமைதி அடைவோம்? மனதை வென்று பரமாத்மாவுடன் ஒருங்கிணையும் போது, ஒன்றிவிடும் போது. அப்பதான் நமக்கு மனதை வென்று அமைதியை அடைய முடியும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன, அந்த நிலையில என்ன, நம்ம அந்த உன்னத நிலை சமாதி நிலை அடையும் போது அத்தகு மனிதனுக்கு இன்பம், துன்பம், குளிர், வெப்பம், மான அவமானம் எல்லாம் சமமே. எதுவுமே அவர்களை அஃபெக்ட் பண்ணுது. நம்ம பார்த்தோம் இல்லையா இந்த ஃபர்ஸ்ட் ஒரு இதுல, இந்த சாப்டரோடைய இது பார்க்கும்போது, இந்த இந்த படம் அப்ப நம்ம எல்லாரும் சொன்னோம், இதை பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்ட்டு இல்லையா. இந்த மாதிரி ஒரு சமாதி நிலையில் இருக்கிறவருக்கு பாருங்க, ஒண்ணுமே தோணல. அவருக்கு சாப்பாடு சாப்பிடுறதுல போட்டிருக்கிறவரு, அவருக்கு இந்த கடினமான இந்த இதெல்லாம் தெரியறது இல்லை இல்லையா. ஸோ அவருக்கு எல்லாம் சமமா இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி நிலை யாருக்கு வரும்? சமாதி நிலையில் உள்ளவர்களுக்கு. ஸோ அந்த சமாதி நிலையை எப்படி அடைய வேண்டும் அப்படின்னு சொன்னா, அதுக்கு நம்ம பார்க்க போறோம், எல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் அதற்கு முக்கியமாக ஒரு குரு தேவை. குருவின் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, அதை நம்ம பின்பற்ற வேண்டும். அப்படி மனதை கட்டுப்படுத்த வேண்டும், புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து பார்க்கணும். ஸோ இதுல பாத்தீங்களா, இந்த படம் பார்த்தா ஒரு பேலன்ஸ் மாதிரி. ஸோ பிளஸும் மைனஸும் ஈக்குவலா இருந்தாலும் பேலன்ஸ் பண்ண முடியும். பிளஸ் ஜாஸ்தியா இருந்தால் இந்த பக்கம் விழுந்துடும், மைனஸ் ஜாஸ்தி இந்த பக்கம் விழுந்துடும். ஸோ இருமைகளில் சமநிலைப்பட வேண்டும் அப்படின்ட்டு நம்ம கிளியரா நம்ம இதுல இருந்து தெரியும். இது நம்மளுடைய பேசிக் ஒரு ரூல் என்ன? எல்லா ஆத்மாக்களும் நம்ம கிருஷ்ணர், தட் இஸ் முழுமுதற் கடவுளனுடைய கட்டளைகளை பின்பற்ற வேண்டும். அவருடைய கைடன்ஸ் தேவை. முழுமுதற் கடவுளுடைய கட்டளைகள் எங்கேருந்து நம்ம பார்க்க முடியும்? தானே சொல்ல முடியுமா? முழுமுதற் கடவுளுடைய கட்டளைகள் எங்கிருந்து நமக்கு கிடைக்கும்? யார் வழியாக கிடைக்கும்? நம்முடைய மனதில் வீட்டிருக்கிற பரமாத்மா மூலமா. அதுதான் ஃபர்ஸ்ட். மனதிலே இருக்கார், எல்லாருடைய நெஞ்சில் இருக்கிறார் பரமாத்மா. ஸோ அவரே கைட் பண்ற. நமக்கே தெரியும், சில காரியங்கள் செய்யும் போது செய்யாத, இது நல்லதில்லை, இல்லை இது செய்ய அப்படின்னு நம்ம மனது தோன்றும். அதை யாரு? பரமாத்மா நமக்கு வழிகாட்டுகின்றார். ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ பரமாத்மா உடைய பொசிஷன் நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஒவ்வொரு உயிர் வாழிக்கும் பரமாத்மா கொடுக்கிற கைடன்ஸை மதிக்க வேண்டும். அந்த கைடன்ஸ் பிரகாரம் நம்ம வழி நடத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி ஒரு குருவுடைய வழிகாட்டல். குரு வழிகாட்டல் சொல்லும் போது டைரக்டாவும் சரி, இல்லை என்றால் குரு எழுதிய அந்த இதெல்லாம் கிரந்தங்கள் இருக்கிறது, வேதங்கள், அதெல்லாம் அதுபடி நாம் நடக்க வேண்டும். ஸோ நம்ம அக்கர்ம நிலையில், பிகாஸ் வழி நடக்கும் போது கிருஷ்ணரை நினைத்து அவருக்கு திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களில் நாம் ஈடுபட வேண்டும். ஸோ ஆனால் இந்த அஷ்டாங்க யோக நிலையிலும் இருக்கும்போது என்ன, புலன்களை கட்டுப்படுத்தி நம்ம இதயத்தில் வீட்டிற்கும் பரமாத்மாவை நினைத்து கொண்டு நாம் இந்த யோகத்தில் ஈடுபடுகிறோம்.
ஸோ இது எல்லாம் பார்த்தோம்னா என்ன, கிருஷ்ணர் that is அந்த கடவுளை, that is சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் சொல்றோம் இல்லையா, முழுமுதற் கடவுளையே நினைத்து கொண்டு காரியங்களை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து நமக்கு தெரிகிறது. ஓகே, ஸோ மனதை கட்டுப்படுத்தாமல் இருந்தால் அது நம்மை எங்க சென்று நம்மை கொண்டு சென்று விடும். என்டாங்கிள்மெண்ட் சொல்லுவாங்க இல்லையா, என்டாங்கிள்னா கட்டுண்ட நிலைக்கு நம்மை கொண்டு செலுத்திவிடும். அது நம்ம அனுமதிக்க கூடாது. ஸோ நம்ம மனதனை ஒருமைப்படுத்தி புலன்களை கட்டுப்படுத்தி பரமாத்மாவில் போக்கஸ் வைத்து நமக்கு இந்த நிலையில் நம்ம சமாதி நிலையை அடைய வேண்டும். அந்த டைம்ல மரியாதை, அவமரியாதை, குளிர், வெப்பம், இன்பம், எதுவுமே பாதிக்காத நிலையில் இருக்கும். ஏனென்றால் நமக்கு தெரியும் நாம் ஒரு ஜீவாத்மா. இந்த பாடிலி கான்செப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தா டெம்பரரி அப்படின்ட்டு நமக்கு அந்த உணர்வு கிளியரா ஒரு டைம்ல இதெல்லாம் நாம் ஒரு முக்கியத்துவம் செலுத்த மாட்டோம். ஓகே, அதுதான் சொல்றோம் இல்லையா, பக்குவம். அது நார்மலி ஒரு கிரகஸ்தனுடைய நிலை இது இல்லையா. தட் இஸ் நம்ம ஹாப்பினஸ், அதே மாதிரி சாரோ, இந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் இதெல்லாம் பக்குவமான மனது இருக்கும்போது சார்ந்த நிலையில் தான் நாம் எப்பொழுதும் இருப்போம். ஸோ சூழ்நிலை மாறினாலும் ஒரு மாற்றமும் நடக்காது அப்படின்ட்டு நமக்கு கொஞ்சம் தெரிஞ்சு 6.8 படிக்கலாம். இந்துமதி மாதாஜி நீங்க படிங்க மாதாஜி. பிரபுஜி அடுத்தது பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. 6.9 நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. செல்லகுமார் பிரபுஜி நீங்க படிங்க மாதாஜி. இந்துமதி மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஞான விஞ்ஞான திருப்தாத்மா கூடஸ்தோ விஜயேந்திரியः யுக்த யுச்யத்ய யோகி சம்லோஷ்ட்ராத்ம காஞ்சனः. ஒருவன் ஞானத்தினாலும் விஞ்ஞானத்தினாலும் முழு திருப்தி அடையும் போது அவன் தன்னுணர்வு நிலை பெற்றவன் என்றும் யோகி என்றும் அழைக்கப்படுகின்றான். அத்தகையவன் உன்னதத்தில் நிலை பெற்று தன்னடகத்துடன் உள்ளான். கூழாங்கற்களையோ கற்களோ தங்கமோ அவன் அனைத்தையும் சமமாக காண்கின்றான். ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஒருவன் ஞானத்தினாலும் விஞ்ஞானத்தினாலும், விஞ்ஞானம் என்றால்னா அனுபவ ஞானம், ஓகே, விஞ்ஞானத்தினாலும் முழு திருப்தி அடையும் போது அவன் தன்னுணர்வில் நிலை பெற்றவன் என்றும் யோகி என்றும் அழைக்கப்படுகிறான். அத்தகையோன் உன்னதத்தில் நிலை பெற்று தன்னடக்கத்துடன் உள்ளான். கூழாங்கற்களோ கற்களோ தங்கமோ அவன் அனைத்தையும் சமமாக காண்கிறான் அப்படின்னு பார்க்கணும். ஒருவன் ஞானத்திலும் விஞ்ஞானத்திலும், ஞானம் என்றால் அவனுக்கு என்ன தெரிகிறது? ஞானம் என்றால் என்ன? ஃபர்ஸ்ட் என்ன நினைக்கிறீங்க? ஞானம் என்றால் என்ன? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க பிரபு. ஞானம் அப்படின்னா நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா. ஆத்மா வேறு, தேகம் வேறு அப்படின்னு நினைக்கிறது தான் முதல் படி ஞானம் அப்படின்றது. பேசிக் ஞானம் அதுதான். அண்டர்ஸ்டாண்டிங் தட் ஐ ஆம் த ஸ்பிரிட் சோல். ஞான் ஒரு ஆத்மா, என்னுடைய பாடி வேறு, அது தெரிகிறது பெர்ஃபெக்டா ஞானம். விஞ்ஞானம் என்றால் என்னன்னா அதுல கடவுள், நான் கடவுளுடைய விண்ணப்ப பகுதி, நான் கடவுள், என்னுடைய கடவுளுடைய நித்திய சேவகன் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இது பார்த்தோம் இல்லையா, இந்த போன தேர்ட் சாப்டர்ல 4th சாப்டர்ல என்ன பார்த்தோம்? ஒரு 5 ஸ்டேஜ் பார்த்தோம்ல. அது பேர் என்ன? பிரம்மபுச்சம். பாத்தீங்க, ஞாபகம் இருக்கா? நம்ம படிச்சது பிரம்மபுச்சம் பாத்தீங்க, ஞாபகம் இருக்கா? 5 ஸ்டேஜ். அதுல ஞானமயா விஞ்ஞானமயா எல்லாம் பார்த்தோம் நம்ம, ஞாபகம் இருக்கா? எஸ் பிரபுஜி.
ஞானமய அன்னமய கோஷா ஞானமய கோஷம் எக்ஸாக்ட்லி சொன்னீங்க பிரம்மபுத்திரம் பிரபுஜி. அப்படின்ட்டு பஞ்ச கோஷங்கள் அப்படின்ட்டு அதுக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு பார்த்தோம் நம்ம. அதுல பாத்தீங்கன்னா உன்னதமான ஸ்டேட் என்ன, 5வது டாப் மோஸ்ட் என்ன, அன்னமயா ஞானமயா, அதுக்கப்புறம் என்ன விஞ்ஞானமயா இல்லையா, அதுக்கப்புறம் என்ன நோட்ஸ் வச்சிருக்கீங்களா பிரபு? நான் பார்க்க தெரியுது, எங்க எழுதுறேன்னு தெரியல பிரபுஜி. ஸோ அது வந்து ஞாபகம் வச்சுக்கணும் எப்போ, பிகாஸ் நம்ம வந்து படிக்கும்போது இந்த எந்த இடத்துல நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்ட்டு நம்ம முக்கியமா நமக்கு தெரிஞ்சுக்கணும். அது ஸோ ஹையஸ்ட் பிளேன் அப்படின்னா விஞ்ஞானமயம் தாண்டி ஃபர்ஸ்ட் 3 அன்னமயா பிராணமய விஞ்ஞானமய 3 இடத்துல இந்த விஞ்ஞானமய வரும்போது தான் நமக்கு வந்து கடவுள் அந்த இது நமக்கு வருகிறது. அது அந்த கடவுளுடைய ரியலைசேஷன் நமக்கு வருகிறது. இல்லாட்டி என்னன்னா நமக்கு அந்த இது வராது. அப்புறம்தான் நமக்கு வந்து புரியறது. பிஆர் என்ன நம்ம 3rd இது முடிஞ்ச உடனே நமக்கு என்ன வருகிறது, 4th வந்து என்ன ஸ்டேஜ், அது நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ், அந்த இது இல்லையா, இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி டிஸ்கிரிமினேட் பண்ணி நமக்கு என்ன நமக்கு புரியுறது, நான் கடவுளுக்கு தொண்டு செய்யும். அப்போ நம்ம கர்ம காண்டம் தான் செய்வோம். ஃபைனல் இது 3.42 எக்ஸாக்ட்லி மைண்ட் இஸ் பிட்வீன் சென்சஸ் அண்ட் இன்டெலிஜென்ஸ் போட்டிருக்கு. அதாவது உடம்பு ஃபர்ஸ்ட் லெவல் உடம்பு பாடி, 2வது லெவல் சென்சஸ், 3வது லெவல் மைண்டு, 4th லெவல் இன்டெலிஜென்ஸ், ஃபைனல் ஸ்டேஜ் வந்து சோல் ஆத்மா. அதான் சோல் இஸ் ஈவன் ஹையர் தென் இன்டெலிஜென்ஸ். Intelligence is still higher than the mind. Mind is higher than senses. Senses are the superior to dull matter. Exactly. இந்த படத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ் பிரபுஜி. யாரு இது ஆத்மா வச்சு ஹையஸ்ட், அவர் ஓனர் சேரியட்டுக்கு. அவருக்கு கீழே தான் இன்டெலிஜென்ஸ், அவருக்கு கீழே தான் மனம், அவருக்கு அறிவு, அவருக்கு கீழே தான் புலன்கள், அவருக்கு மற்றது இப்போ சென்ஸ் ஆப்ஜெக்ட் வந்து அது எங்கு செல்லக்கூடிய வழிகள். ஸோ அது லீஸ்ட். ஏன்னா அந்த புலன்களும் மைண்டும் வந்து எப்படி அடக்கிறதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் சென்ஸ் எங்க போய் அடையணும் இருக்கு இல்லையா, என்ன அடையும் இருக்கு இல்லையா, அதுதான் அது. ஸோ இந்த கான்டெக்ட்ல நம்ம என்ன எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த கான்டெக்ட்ல இந்த விஞ்ஞானம் சொல்லும்போது என்னன்னா அண்டர்ஸ்டாண்டிங் த லார்ட், அந்த எப்படி அனுபவிக்கிறது சச்சிதானந்தம் சமாதி நிலையில் வரும்பொழுது என்ன ஆகுறது, கடவுளுடன் ஒன்றிணைகிறான் இல்லையா. 5th ஆனந்தமயா அந்த ஸ்டேஜ்ல வர்றாரு அவரு. ஸோ அந்த ஸ்டேஜ் வரும்போது என்ன ஆகுதுன்னா, தட் இஸ் அவனுக்கு வேற எதுவுமே இல்லை, கிருஷ்ணர் தான். அதே மாதிரி தான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சொல்லியிருந்தேன் நான். தட் இஸ் ஆனந்தமயத்தை பிரேம ஸ்டேஜ் வருது. தட் இஸ் கம்ப்ளீட் கடவுள்ல வந்து லயித்து இருக்கிற நிலை, அது சமாதி. அந்த இடத்துல பார்க்கும்போது தான் ஒருவன் முழு திருப்தி அடைகிறான். என்ன சச்சித் ஆனந்தம் அந்த நிலை அடைகிறான். அப்போ அந்த நிலை என்ன, தன்னுணர்வு நிலை பெற்றவன் அப்படின்ற நிலையாகிறது. அப்போதான் அவனை யோகி என்றும், ஏன்னா அவன் வந்து கிருஷ்ணரில் மனதினை வைத்து கொண்டு அவன் அந்த நிலை அடையும் போதுதான் யோகி அப்படின்னு சொல்றோம். ஸோ இது வந்து நம்ம இப்போ நம்ம பார்க்குறோம். இன்னொரு கேள்வி மனசுல தோணலாம், பரமாத்மா சொன்னீங்க, நீங்க வந்து யோகின்னு சொல்றீங்க, யோகி இந்த சமாதி நிலையிலே வந்து நம்ம வந்து இந்த முழு திருப்தி அடைகிற நிலை வருகிறது, பின்ன நீங்க எப்படி சொல்றீங்க அது வந்து உன்னதமான நிலை, பக்தி யோகம்தான் பெட்டர் அப்படின்ட்டு, இதை வந்து இந்த ஞான யோகத்தை விட அப்படின்னு சொல்லும்போது அதற்கு என்ன பதில் நினைக்கிறீங்க நீங்க? என்ன பிக் டிஃபரன்ஸ் பக்தி யோகத்துக்கும் இந்த சந்நியாசி நிலைக்கும் என்ன வித்தியாசம்? ஏன்னா இந்த கேள்வியெல்லாம் வரணும். நீங்க இந்த படிக்கும்போது இந்த மாதிரி நம்ம வந்து
எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்க மனசுல இந்த கேள்வி எல்லாம் வரணும். ஏன்னா நீங்க ரிலேட் பண்ணும். தட் இஸ் ஓகே. பரமாத்மா யோகி வந்து உன்னத நிலை என்ன, பரமாத்மாவை அடைகிறான். அப்போ ஆனா இங்க வந்து பர்பட்ல இது ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்கு, அவன் வந்து திருப்தி அடையும் போது தன்னுணர்வு நிலை பெற்றவன் என்று யோகி என்று அழைக்கப்படுகிறான், அவன் முழு திருப்தி அடைகிறான் அப்படின்ட்டு. முழு திருப்தினா வந்து தட் இஸ் ஆனந்தம் தானே, பரமானந்தம் தானே, பின் எப்படி அப்படின்ட்டு இந்த கேள்வி எல்லாம் வரணும் மனசுல. ஏன்னா நீங்க இந்த இது நம்ம படிக்கிறதெல்லாம் நீங்க ஞாபகத்துல வச்சு அதை ரிலேட் பண்ண பார்க்கணும். என்ன மெயின் டிஃபரன்ஸ்னா, பரமாத்மா நிலை வந்து பூர்ண நிலை கிடையாது. 400 ஃபார்ம், 400 விஷ்ணு ஃபார்ம். அது வந்து மனது இவர் யோகி என்ன பண்ண, மனதினையும் புலங்களையும் கட்டுப்படுத்தி அவர் பரமாத்மாவை போக்கஸ் பண்ணி அந்த நிலையை எழுதிடுறார். ஆனா பகவான் இருக்கும்போது என்ன, பக்தி யோகத்துல இருக்கும்போது என்ன, பக்தியில் ஈடுபடுபவர்கள் என்ன செய்யறாங்க, கிருஷ்ணர் தான் முதல் கடவுள்னு தெரியும் அவங்களுக்கு, அவருக்கு அந்த உருவம் இருக்குது தெரியும், அவர் 5 ரசத்துல வந்து அவங்க வந்து ஈடுபட்டு இருக்கிறார்கள். ஸோ அது ராகானுங்க ஸ்பான்டேனியஸா அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க, இன்டெல்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கிருஷ்ண உணர்வினை அவர்கள் ஸ்பான்டேனியஸா எழுதி கொண்டிருக்கிறார்கள். இங்க என்ன, கஷ்டப்பட்டு அவர்களுடைய புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி பரமாத்மா நிலையில் அவர்கள் அதை போக்கஸ் பண்ணியிருக்காங்க. அப்பொழுது சமாதி அடைகிறார்கள். ஆனால் அவர்கள் இந்த நிலையிலும் வந்து கிருஷ்ணருடைய பூர்ண ரியலைசேஷன், பூர்ணமான ரியலைசேஷன் இருந்தால் என்ன பண்ணுவாங்க, இந்த ஸ்டேஜ்ல இருந்து அவங்க பக்தி யோகத்துக்கு பக்தி நிலையை அடையலாம். கிருஷ்ணருடன் வந்து இந்த 5 ரசத்தில் ஏதாச்சும் ரசத்துல இதுல இருந்தும் அவர்களுக்கு ப்ரோக்ரஸ் பண்ணலாம் அவங்க. ஆனா இதோட நிறுத்திட்டா என்ன ஆகும் அப்படின்னா, பரமாத்மா இந்த நிலைப்பட்டு திருப்தி அடைகிறான்னு சொல்றாங்க இல்லையா, இந்த நிலை சந்நியாச நிலை எடுத்தால் கூட அவர்கள் அந்த இந்த மனக்கட்டுப்பாடு விட்டு போனோம்னு என்னதுன்னா டக்குன்னு கீழே விழுந்துடுறாங்க. அதுதான் விஸ்வாமித்திரனுடைய இது பார்த்துருப்போம் நம்ம. நமக்கு ஸ்டோரி தெரியும் இல்லையா, மேனகை வந்து அவங்க வந்து ஆடல் பாடல் அது இருக்கும்போது அவருடைய மனக்கட்டுப்பாடு ஆனது விடுபட்டு போய்விடுது, கீழே விழுந்து விடுகிறார். ஸோ ஆனால் ஒரு பக்தன் நினைக்கும்போது அவனுக்கு முன்னாடியே தெரியும், பக்தி தொண்டில் ஈடுபடும் போது அவனுக்கு இதெல்லாம் தேவை. மனது சரி, புலன் சரி, எல்லாம் கிருஷ்ணனுக்காக தான் அர்ப்பணித்து அதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறான். அப்படி இருக்கும்போது அவனுக்கு இந்த மாதிரி இருக்கிற புலன்களை கட்டுப்படுத்துறது ரொம்ப ஈஸியாயிடுது அவங்களுக்கு. ஆனால் யோகிக்கு புலன்களை யோக பயிற்சியினால் கட்டுப்படுத்த வேண்டிய நிலை. ஓகே, இது வந்து மனசுல வந்து வச்சுக்கோங்க. ஆனா இந்த இப்ப நம்ம கமிங் பேக் இந்த ஸ்லோகத்துக்கு வரும்போது, அந்த யோகத்தின் அந்த சன்னியாச நிலை அடையும் போது அவன் தன்னுணர்வில் நிலை பெற்று திருப்தி அடைந்த ஒரு ஆத்மாவாக இருக்கிறான். அத்தகையோன் உன்னத நிலை பெற்று தன்னடக்கத்தில் அந்த மாதிரி சன்னியாசிய வந்து இந்த சமாதி நிலை அடையும் போது என்ன நிலையில் இருக்கிறார், எப்படி இருக்கிறார், அவருடைய நிலை ரொம்ப பணிவுடன் தன்னடக்கத்துடன் இருக்கிறார். அப்புறம் அவருக்கு வந்து பொருள் மேல தங்கமானாலும் சரி, வைடூரியமானாலும் சரி, அது வந்து கூழாங்கற்களும் கற்களும் ஆர்டினரிகள் ரெண்டெல்லாம் ஒண்ணுதான் அவங்களுக்கு. அவர்களை வந்து அந்த டைம்ல வேற எதையும் நாடுறது கிடையாது. மனதினை திடப்படுத்தி கொண்டு அவர்கள் எல்லாவற்றையும் சமமாக பார்க்கிறான். ஸோ ஒரு இதே மாதிரிதான் பக்தர்கள் இல்லை, பக்தர்களும் வந்து கிருஷ்ணரில் வந்து பூர்ணமாக சமர்ப்பித்த பின் அவர்களுக்கு வேற எதுவுமே பார்க்கறது இல்லை, கிருஷ்ணர் தான். ஸோ இந்த சமாதி நிலையும் அதே மாதிரி தான். நம்ம பார்த்தோம் போன ஸ்லோகத்துல பார்த்த மாதிரி, அவர்களுக்கு வந்து வெயிலோ இல்லை குளிரோ இல்லை வந்து நன்மையோ தீமையோ அதெல்லாம் அவர் இது பார்க்கறது இல்லை. அதே மாதிரி தான் இங்கே கூழாங்கற்களோ தங்கமோ எல்லாம் அவங்களை ஒன்றும் பாதிக்கிறது கிடையாது. ஸோ அவர்கள் இந்த முழுமையான தன்னுணர்வில் அவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். ஓகே, ஸோ இதுல இந்த விஞ்ஞானம் அந்த அனுபவ ஞானம் சொல்லுவோம் இல்லையா, அந்த நிலையில பார்க்கும்போது புத்தக இது இருக்கு இல்லையா, புக் நாலேஜ் வந்து ஜஸ்ட் ஃபார் த புக் நாலேஜ் வித் ரியலைசேஷன். ஞானத்துல புக் நாலேஜ் மட்டும் இருக்கலாம், ஆனா விஞ்ஞானம் சொல்லும் போதுதான் நமக்கு வந்து அவனுடைய அது ருசித்து அவனோட அந்த இதை உணர்ந்த நிலையில இருக்கிறான், அனுபவத்தை உணர்ந்த நிலையில் இருக்கிறான். அந்த
உன்னத நிலை, சமாதி நிலை சொல்றோம் இல்லையா, அது உன்னத நிலை வரும்போது உணர்தலும் கூடி அவர்களுக்கு ஏற்படுகிறது அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, போனோம்பா. அடுத்து இதுல ஏதாச்சும் டவுட் இருக்கா? ஒருவன் தான் நம்ம பார்த்த மாதிரி ஒருவன் ஞானத்திலும் அறிவிலும் விஞ்ஞானத்திலும் அனுபவ ஞானத்திலும் வந்து இருக்கிற நிலை அவன் பரவச நிலையில் இருக்கிறான். திருப்தி அடையும் போது பௌதிக ஆசைகள் இல்லாமல் கூழாங்கற்களோ கற்களோ தங்கமோ அவன் அனைத்தையும் சமமாக நினைக்கிறான். பார்த்தீங்களா, இங்க இவங்களுக்கு எது சிம்பிள் லைஃப், கிருஷ்ணரே தான் மனசுல இருக்காங்க, எல்லாத்தையும் சமமாக பார்க்கிறார்கள். அவர்கள் பணிவுடன் வந்து எல்லாம் அவர்கள் வந்து கிரகித்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். நடைமுறைக்கு உதவாத அனுபவ ஞானமற்ற அறிவு பயன்படுத்துறது அனுபவம். நம்ம வந்து பௌதிகத்துக்கு நம்ம வந்து என்ன அறிவு இருக்கிறதோ அந்த அறிவை வந்து பௌதிக முன்னேற்றத்துக்கு நம்ம யூஸ் பண்ற அறிவு மாதிரி இருந்தா அது எதுக்குமே பயன்படாது. ஸ்கில் பில்டிங் இருக்கலாம், ஆனால் நம்ம வந்து நம்ம ஸ்பிரிச்சுவலா ப்ரோக்ரஸ் ஆகிறதுக்கு அது உதவவே உதவாது அப்படின்னு பார்க்கலாம். 6.9 பார்க்கலாம். யார் படிக்கிறீங்க? படிங்க பிரபு. சுக்ரூன் மித்ரார்யுதாசீன மத்யஸ்தத் வேஸ்ய பந்துஷு சாது இஸ்வாபீஷ வாபேஷு சமபுத்திர் விசிஷ்யதே. நேர்மையான நலன் விரும்பிகள், பாசத்துடனும் நன்மை செய்வோர், நடுநிலை கொண்டோர், சமாதானம் செய்வோர், பொறாண்மை கொண்டோர், நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் என அனைவரையும் சமமான மனதுடன் நடத்துபவன் மேலும் முன்னேறியவனாக கருதப்படுகிறான். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ. ஓகே, அடுத்தது சேர்த்து படித்துலாம் நினைக்கிறேன். சரி, ஓகே, இது பார்த்து. ஸோ அகைன் நம்ம வந்து கண்டினியூ பண்றோம். ஒரு யோகியுடைய இந்த நிலை என்ன அப்படின்னு, அவருக்கு வந்து நேர்மையான நலம் விரும்பிகள், அவர்கள் தான் நேர்மையான நலம் விரும்பிகள், எந்த உள்நோக்கமும் இல்லாமல் நேர்மையான நலன் விரும்பிகள், பாசத்துடன் நன்மையை செய்வோர், தட் இஸ் எல்லா உயிர்களையும் ஒன்றாக பார்க்கிறார்கள், எல்லா உயிர்களும் ஒரே மாதிரியான அவர்களுடைய விஷன் இல்லை, அவங்க பார்க்கறது எல்லாரையும் ஒரே சமமாக பார்க்கிறார்கள். நடுநிலை கொண்டோர், சமாதானம் செய்வோர், பொறாமை கொண்டோர், நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் என அனைவரையும் சமமான மனதுடன் தான் நடத்துகிறார்கள், மேலும் முன்னேறியவனாக கருதப்படுகிறான். அவர்கள் வந்து யாரையும் எந்தவித பாகுபாடும் கிடையாது. எதிரியை கூட வந்து சமமாக தான் பார்க்க முடியும், நண்பர்களையும் ஒரே மாதிரி தான் பார்க்க, எந்தவித பாகுபாடும் இல்லாமல் வந்து சமமாக பார்க்கிறார்கள். இதற்கு ஒரு ஸ்லோகம் நம்ம ஃபிஃப்த் சாப்டர்ல பார்த்தோம்ல பிரபு, போன இதுல கூட சொன்னீங்க. அந்த ஸ்லோகம் என்ன ஞாபகம் இருக்கா? ஆமா பிரபுஜி, அந்த ஒரு அதாவது முழுமையான உணர்வுல இருக்கிறவங்க, அது வந்து பாவிகளாக இருந்தாலும் அந்த நாயை உண்பவன் இவற்றை எல்லாவற்றிலும் வந்து ஒரே ஆத்மாவை தான் பார்க்கிறான், எல்லாரையும் சமமாக தான் பாவிக்கிறார். அதாவது தூய பக்தனின், அதாவது கிருஷ்ண பக்தரின் நிலை அப்படின்ற மாதிரி ஒரு பிரபுஜி. ஆமா பிரபுஜி, நாயை உண்பவன் நாய் அப்படின்ற மாதிரி அப்படி சமமா தான் பார்க்கிறார்கள். அந்த ஸ்லோகத்தினுடைய இது என்ன? ஸ்லோகம் எடுத்து அந்த ஸ்லோகன் நம்பர் சொல்லுங்க எல்லாருக்கும். வித்யா எல்லாரும் இப்ப நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, பார்க்க வைக்கிறேன்னா, நான் வந்து நீங்க எல்லாரும் அது சர்ச் பண்ணி ஞாபகம் வச்சுக்கணும். எப்போ இந்த மாதிரி நம்ம மனசுல இதெல்லாம் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு ஆளை பார்க்கும்போது நமக்கு ஒரு கஷ்டம், நமக்கு ஒரு மனதே கட்டுக்கடுக்காம இருக்கும்போது நம்ம இதெல்லாம் ஞாபகம் இருக்கு. அதனாலதான் சொல்றேன். நான் பிரபுஜி கிட்ட கேட்கும்போது நீ மற்றவங்களும் எல்லாம் அது எந்த ஸ்லோகமா இருக்கும்னு செக் பண்ணுங்க, பார்க்கலாம். 5வது இதுல வரும் வித்யா, அதுல இருந்து ஆரம்பிக்கும். அது என்ன ஸ்லோகம் பாருங்க.
மற்றவங்க பார்த்து சொல்ல முடியுமா? புக் எடுத்து பாருங்க. ம். யார் சொல்ல போறா ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். பிரபுஜி ஆ, 5.18 பிரபுஜி. நீங்க பார்த்து சொல்லுங்க. வித்யா வித்யா வினய சம்பன்னே வித்யா வினய பிராத்மனே சம்பந்தே கவிஹஸ்தினி சுனி சைவ ஸ்வபாகே ச பண்டிதா சமதர்ஷினக. அதான் மறக்கவே கூடாது. இது 4.34 இதெல்லாம் எப்பவும் மறக்கக்கூடாது. எப்போ மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே. அடக்கமுள்ள பண்டிதர்கள் 5.18 தான் பிரபுஜி. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன், ஜாதி என அனைவரையும் சமநோக்கில் காண்கிறான். அதாவது உயிரின வேறுபாடுகளையும் ஜாதி வேறுபாடுகளையும் கிருஷ்ண பக்தன் காண்பதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம ஞாபகம் இருக்கா? எல்லா ஆத்மாக்களையும் ஒன்னாதான் பார்க்க. எல்லா உயிர்களிலும் இருக்கின்றது ஒரே பரமாத்மா தான். பரமாத்மா. அதே மாதிரி எல்லா ஜீவாத்மாக்களையும் கடவுளுடைய பின்னப்பகுதிகள். அதனால அவங்க இந்த பாடிக்குள்ள இருக்கிற ஜீவாத்மாவை தான் பாக்குறாங்க எல்லாரையும் சமமா. நான் இப்ப இந்த உடல் இருக்கேன்னா நான் இருக்க, இப்ப நீங்க உங்க பேர் இருக்கு, உங்க உடல்ல இருக்க ஜீவாத்மா ஆல் சேம். நம்ம எல்லாம் கடவுளுடைய குழந்தைகள், கடவுளுடைய பின்ன பகுதிகள். நான் வேற மாதிரி பார்க்க முடியாது. நான் இங்க ஒரு கொசு பார்க்குதுன்னா அந்த கொசுவுக்குள்ள இருக்கிற இந்த பரமாத்மாவும் சரி அந்த ஜீவாத்மா சேமா தான் நம்ம ட்ரீட் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம இதுல தெரிஞ்சுக்கணும். ஸோ எல்லா உயிரினங்களுக்கும் பார்த்தோம்னா இந்த ஜீவாத்மாவும் சரி பரமாத்மாவும் சரி, அது ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்கள கர்ம பலத்தினாலும் அவர்கள் இச்சையினாலும் ஒரு பாடி எடுத்திருக்காங்க, அவ்வளவுதான். இதை தான் புரிஞ்சுக்கிறது விஞ்ஞானம். பார்த்தோம், புரிஞ்சுக்கிட்டு நம்ம இருக்கிற அந்த சமாதி நிலையில் இருக்கிற இந்த யோகிகளுக்கு எல்லாம் சேம். குளிர், வெப்பம், நன்மை, தீமை, நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் எல்லாரையும் ஒன்னாதான் பார்ப்பாங்க. யாரையும் அவங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட் இதுல பார்க்க மாட்டாங்க. ஓகே, நம்மளும் அந்த நிலைக்கு போகணும். உத்தம அதிகாரியோட டெஃபனிஷன் அது. ஓகே, இது நம்ம எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கணும். நம்ம அதுதான் இல்லையா, எழுதியிருக்காங்க சம்மரி. நலன் விரும்பி பாசத்துடன் நன்மை செய்வோர், நடுநிலை கொண்டோர், சமாதானம் செய்வோர், பொறாமை கொண்டோர், நண்பர்கள், எதிரிகள், சாதுகள் எல்லாரும் ஒன்னதான் பார்க்கணும், சமமானதுடன் நடத்துவோம். ஓகே, இதெல்லாம் தான் நம்ம கேரக்டரிஸ்டிக். யாருடைய கேரக்டரிஸ்டிக்? சமாதி நிலையில் உள்ள ஒரு அறிகுறிகள். ஸோ சமாதி இருந்தவர்களுடைய சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா இதெல்லாம் இருக்கு. ஓகே, அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்து நம்ம 6.10 பார்க்க போகிறோம். ஸோ 6.10லேருந்து 36 வரைக்கும் என்ன அஷ்டாங்க யோகத்தை டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம் நம்ம. ஓகே, இதெல்லாம் ரெடியாக இருந்துக்கோங்க. அஷ்டாங்க யோகா எப்படி பண்ணணும், இது பண்ணணும் நல்லா நம்ம இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு போகிறோம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்த ஸ்லோகத்தையும் சேர்ந்து படிக்க மாட்டேங்குது, நானே படிச்சிடவா பிரபுஜி? படிங்க பிரபு. யோகி யுஞ்சீத சதகம் சததம் ஆத்மானம் ரகசி திதீதக ஏகாகி யதா சித்தாத்ம நிராசீர் அபரிக்ரக. யோகியானவன் தனது உடல் மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமையுணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். பொருளுரையும் படிக்கிறதா பிரபுஜி? இல்ல, நம்ம இதுல இருந்து இது மட்டும் டிரான்ஸ்லேஷன். தேங்க்யூ. யோகியோட நிலை. இப்போ நம்ம அஷ்டாங்க யோகத்தில் ஈடுபடும் போது
அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலை எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். உடலும் சரி, மனமும் சரி, ஒரு ஆத்மாவை பரமனுடன் தொடர்பில் ஈடுபடுத்தது. ஸோ யூ ஹேவ் டு மெடிடேட் ஆன் தி லார்ட். அவன் தனிமையான இடத்தில் எங்க இருக்கணும், எந்த மாதிரி செட்டிங்ல இருக்கணும், அப்படியே எல்லாம் விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. நீங்க மனதில் யோசிச்சு பாருங்க. அப்படின்னு தனிமையான இடத்தில் இருக்கணும். அதான் முன்னாடி பாத்தீங்கன்னா காட்டுல, வனத்துல போயிருப்பாங்க அவங்க. ஏன்னா அங்க மனிதர்களுடைய இது இருக்காது, தனிமையா இருக்கும் அப்படின்ட்டு அவங்க பார்ப்பாங்க. தனிமையான இடத்தில் வசித்து மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். ஏன்னா தனிமையான இடத்துல டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கம்மியா இருக்கும் இல்லையா? அதனால மனதை கவனமாக எப்பொழுதும் கட்டுப்படுத்தணும். மனதை கட்டுப்படுத்தணும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். அதனாலதான் பாத்தீங்கன்னா முன்ன இந்த தவம் இருக்க போகும்போது என்ன பண்றாங்க, தட் இஸ் ஒரு ராஜாவா இருந்தா அவனுடைய இந்த ராஜ்யத்தை எல்லாம் மகனுக்கு யாருக்காச்சும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இது பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு தான் அவங்க போவாங்க. அதே மாதிரி அவங்களுடைய அந்த வைஃப் அவங்கள இருந்தாங்கன்னா அவங்கள மகன் கிட்ட பார்க்க சொல்லி பாதுகாப்பாக அவர்கள் கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு அப்புறம் தான் அவங்க வருவாங்க. ஸோ அவங்க வர டைம்ல அவங்க மனசுல எந்த உரிமை உணர்ச்சி, என்னது உன்னது எந்த உரிமை உணர்ச்சியும் இல்லாமல், எந்த விதமான ஆசை பாச பந்தம் எதுவுமே இல்லாமல் அவர்கள் அந்த நியூட்ரல் சிச்சுவேஷன்ல அவங்க இந்த காட்டுக்கு சென்று தனிமையில் அவர்கள் இந்த யோகம் செய்ய முற்படுவார்கள். அதுதான் இந்த ஸ்லோகத்தில் சொல்றாரு. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். அந்த மாதிரி போய் யோக நிலையில் இருக்கும்போது எல்லாம் மனது, உடல் எல்லாத்தையும் பரமனில் ஒன்றி இருக்க அவர்கள் பயிற்சி செய்கிறார்கள். அவன் தனிமையான இடத்தில் வசித்து, தனியே வசித்து, வேற யாரும் கூட இல்லாம தனியே வசித்து மனதினை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்து ஆசைகளிலிருந்து விடுபட்டிருக்க வேண்டும். இதுதான் பேசிக் குவாலிஃபிகேஷன், பேசிக் ப்ராசஸ். ஃபர்ஸ்ட் இது மனசுல வச்சிருக்கணும். என்ன அர்த்தம்னா, எப்பவும் ஆத்மா பரமனில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும் என்றால் அவன் இந்த கடவுளிலே பரமாத்மாவை நினைத்து கொண்டு அவன் பரமாத்மாவையே தியானித்துக் கொண்டிருக்கிறான். அந்த நிலை வந்துருது. அப்புறம் என்ன, அவர் அந்த மாதிரி நிலையில் ஒரு மேஜர் இது நீங்க இந்த நான் சொல்ல போற அந்த வேர்டை மனசுல எப்பவும் பதுக்கி வச்சிருங்க. ஒரு டிவோட்டி எப்படி இருக்கணும்னாலும் சரி, யோகி எப்படி இருக்கணும்னாலும் சரி, இதை மறக்க வேணாம். எப்படின்னா, ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. எப்பொழுதும் கிருஷ்ணரையே நினையுங்கள், கிருஷ்ணரை ஒரு காலும் மறக்காமல் இருங்கள். ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. ஸோ அந்த நிலையில தான் இருக்க போறாங்க. அவங்க சமாதி, அவங்க அந்த யோகம் செய்யற டைம்ல எப்பொழுதும் பரமாத்மாவை நினைத்துக் கொண்டே இருப்பார்கள். எப்போ ஒரு க்ஷணம் போலும் மறக்காமல் இருப்பார்கள். ஸோ மனது ஒன்று இருப்பது அதான் உடல், மனம் ஆத்மாவும் பிரம்மனில் இருக்கணும்னா இதுதான் நிலை. ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, பரமாத்மா, ஆர் நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. இது அந்த நிலையில் எப்பொழுதும் இருக்கணும். இது நீங்க எப்பவும் எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கோங்க. இடத்துல நான் எப்படி என்னுடைய நிலை எப்படி இருக்கணும்னு நான் நினைக்கணும்னா இதுதான். ஆல்வேஸ் ஐ ஷுட் ரிமெம்பர் கிருஷ்ணா, ஐ ஷுட் நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா அப்படின்ட்டு வச்சுக்கோங்க. இதுதான் ஒரு யோகியோட தட் இஸ் பொசிஷன் அப்படிதான் இருக்கும். ஓகே. ஸோ அப்படியே இருக்கிற நிலையில உன்னத நிலை அடைத்தால் என்ன, சமாதி நிலை வரும்போது அவன் மனதினை கிருஷ்ணன் பிரம்மத்தில் ஒன்று இருக்கிறான், பிரம்மத்தை அடைகிறான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த நிலை வரணும் அப்படின்னா நம்ம சொல்றோம் இல்லையா, எல்லா உரிமை உணர்வுகளிலிருந்து ஆசைகள் விடுபட்டு இருக்க வேண்டும் அப்படின்னா அந்த நிலை எப்படி ஒருத்தனுக்கு வரும் அப்படின்னா, புலன்கள் எல்லாவற்றும் புலன் ஆசைகள்ல இருந்தெல்லாம் விடுபட்டு வரணும் அப்படின்னா அவனுக்கு தெரியும்
அந்த நிலை வரும்போது அவனுக்கு தெரியும், ஓகே இதெல்லாம் வந்து யாருக்கு சொந்தம்? கிருஷ்ணருக்கு சொந்தம். கிருஷ்ணர் தான் இதுக்கு எல்லாம் வந்து உரிமையாளர் அப்படின்ற நிலையும் அவனுக்கு அந்த அறிவும் வந்திருக்கும் இல்லையா? அப்போ உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு அவன் வந்து இந்த யோக பயிற்சியில் முற்பட வேண்டும் அப்படின்ட்டு. அதனால அதே மாதிரிதான் நமக்கு தெரியும். இந்த போன இது சொன்ன மாதிரி தட் இஸ் பக்தி யோகத்துக்கும் மற்ற யோகங்களுக்கும் வித்தியாசம். இந்த நிலை பார்த்தீங்கன்னா, ஒரு பக்தன் பார்த்தீங்கன்னா அவனும் பர்ஃபெக்ட் யோகி. இதுல பார்த்தா பக்தி யோகம் சொல்றோம் இல்லையா? ஒரு பக்தி தொண்டில் ஈடுபடுவவர்கள்லாம் யோகிகள் சொல்றதுக்கு காரணம் என்ன? அவர்களுக்கும் இதே நிலைதான். அவர்களுக்கு தெரியும் எனக்கு எதுவுமே கிடையாது, எல்லாம் கிருஷ்ணருடையது நமக்கு தெரியும். எந்த புலனாசை இருக்கக்கூடாதுன்னு தெரியும். புலனாசைகள் விடுபட்டு கிருஷ்ணரில் தான் நம்ம எல்லாம் வந்து கிருஷ்ணருக்கு வேண்டி செய்கிறோம். சொந்த இதுக்கோ புலனுக்கோ எதுவும் செய்வதில்லை. அப்படி இருக்கும்போது நம்ம உடல் மனம் எல்லாமே கிருஷ்ணன் வைத்திருக்கிறது. இதுதான் சமாதியில் இருக்கிற ஒரு யோகியும் செய்யும் இந்த நிலையும். அதனாலதான் ஒரு உன்னதமான பக்தன் அப்படி இருக்கும்போது, அதாவது பர்சன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லும்போது இஸ் அ பர்ஃபெக்ட் யோகி அப்படின்ட்டு இதனாலதான் நம்ம சொல்றோம். ஓகே, இது நமக்கு தெரிகிறது. ஸோ கொள்கை என்ன இருக்க வேண்டும்? எப்பொழுதும் உடல் மனம் ஆத்மா வந்து பகவானில் தொடர்பில் ஈடுபடுத்துவது. எங்கே வசிப்பது? தனிமையான இடத்தில். யாருடன் வசிப்பது? தனியாக இருக்க வேண்டும். மனதின் நிலை எப்படி இருக்கணும்? முழு கட்டுப்பாட்டு. உணர்வு எப்படி இருக்கணும்? உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளும் விடுபட்டு. ஓகே, இதுதான் நம்ம பார்த்தோம். ஸோ 11 14 என்ன பார்க்க போறோம்? முன்னேற்றம் அடைந்த நிலையில் எப்படி யோகத்தை பயிற்சி செய்வது அப்படின்னு பார்க்க. ஸ்லோகம் 11 and 12 வாசிங்களா? யார் வாசிக்கிறீங்க? கோகிலா மாதாஜி, நீங்க தான் வாசிக்கிறீங்களா மாதாஜி? கோகிலா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆஹா, பிரபுஜி கோகிலா மாதாஜி படிக்கலன்னா நீங்க படிங்க பிரபுஜி. ஓகே மாதாஜி. சரி, நீங்க படிங்க பிரபுஜி. அவங்க இடத்துல நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 6.11 காயேன மனசா புத்யா கேவலைரிந்திரியைரபி யோகினः கர்ம குர்வந்தி சங்கன் த்யக்த்வா மசுத்தயே யுக்தः கர்ம பலன் த்யக்த்வா சாந்திமாப்னோதி நைஷ்டிகீம் அயுக்தः காமகாரேன பலே சக்தோ நிபத்யதே. பிரபு ஹரே கிருஷ்ணன், நான் மாத்தி வேற பார்க்கணும்னு தெரியல. 6.11 ஆமா 11-12. 6.11 என்ன? சுச்சௌதேசே பிரதிஷ்டா இல்லையா? சாரி பிரபுஜி, நானே சாரி பிரபுஜி, ஐம் சாரி. நானும் பேஜ் திருப்பினேன் இப்ப தேர்ட் சாப்டருக்காக. அது அப்புறமா அதிலே நான் இருந்துட்டேன் பிரபுஜி. நோ வரிஸ் 6.11-12. எஸ் பிரபுஜி. ஓகே 6.11 பேஜ் நம்பர் 334. ஓகே 335. शुचौ तेषे प्रतिष्ठाप्य स्थिरमासनमात्मनः नाद्युच्चरिदन्नीतिनादिनीचन् चैलाचि नहुषोत्तरम् तत्रैकाग्रं मनः कृत्वा यदचित्तेन्द्रियक्रियः उपविश्यासेन युञ्ज्यात् யோகமாத்மவிசுத்தயே. யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்ப்பை புல்லை பரப்பி அதனை மான் தோலாலும் மென்மையான துணியாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். ஹரே கிருஷ்ண பிரபுஜி.
ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து இது சொல்றாங்க ப்ராசஸ் எப்படி யோகியானவன் வந்து எந்த மாதிரி செட்டப் இருக்கணும், எந்த மாதிரி வந்து செய்யணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. யோகத்தை பயில ஃபர்ஸ்ட் போனதுலேயே பார்த்து தனிமையான இடத்துக்கு செல்லணும், அது பார்த்துட்டோம். நிலத்தில் தர்பை புல்லை பரப்ப வேண்டும். அப்புறம் என்ன பண்ணும், அதன் மேல வந்து மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். எதனால தெரியுமா? ஓகே ஓகே, நோ வரிஸ். அந்த சர்ஃபேஸ் குத்தாம இருக்கிறதுக்காக பிரபுஜி. ஆமா, தர்ப புல்லை வளர்த்து ஒரு 2 விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து கான்சென்ட்ரேஷன் நிறைய இருக்கும். உட்கார டைம்ல வந்து கொஞ்சம் அந்த இது என்ன சொல்றது, கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும். உட்கார டைம்ல வந்து அந்த தர்பை புல்லை விரிக்கும் போது இந்த இது இருக்கு இல்லையா, இந்த நிலத்தை விட வந்து கொஞ்சம் இதா இருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்க வந்து யோகம் செய்யற டைம்ல நிலத்துல இருந்தோம்னா பூச்சி மற்ற இதெல்லாம் வரும் இல்லையா, இந்த ஊர்வன இதெல்லாம் வந்து வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த தர்பை புல் பார்த்தீங்கன்னா இட் ஹஸ் காட் அ ப்ராப்பர்ட்டி வந்து இந்த இன்செக்ட்ஸ் இதெல்லாம் வந்து வார்ட் ஆஃப் பண்ணும். அதே மாதிரி தான் இந்த மான் தோலும். ஸோ தர்பை புல்லை கீழே விரித்து அதன் மேல் மான் தோல் போடும் டைம்ல இதெல்லாம் வந்து இந்த இன்செக்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அட்ராக்ட் பண்ணாது, அதெல்லாம் ரிப்பல் பண்ணி விட்டுரும். ஸோ அதனாலதான் வந்து முன்ன பார்த்தீங்கன்னா யோகிகள்லாம் அந்த மாதிரி செய்றாங்க, தர்ப புல்லை வச்சு மான் தோலால. ஓகே, ஸோ இட்ஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட். இட்ஸ் நாட் ஓன்லி கம்ஃபர்ட்னு சொல்ல முடியாது, அங்க போறவங்களுக்கு வந்து மற்ற ஜீவிகளால் வந்து துன்பம் வராமல் இருக்கிறதுக்கு தான் இதெல்லாம் பண்றாங்க. இன்செக்ட்ஸ் மற்ற இதெல்லாம் வந்து இந்த தர்ம புல்லு மான் தோல் இருந்தா மற்ற ஜீவிகள் வந்து அவங்களுக்கு துன்பங்கள் ஏற்படாது. இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் மேலே ரொம்ப ரொம்ப கீழே இருக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப உயரமா இருந்து வச்சுக்கோங்க, அவர்கள் அந்த நிலையில் இருக்கும்போது இதாகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. தட் இஸ் அவங்க வந்து விடுறதுக்கோ இல்லை போஸ்டர் மாறுறதுக்கோ சான்சஸ் உண்டு. அதே மாதிரி தாழ்வாக இருந்த நிலையில் இருந்தா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இந்த கிடையாது. அது இந்த மெயின்டைன் பண்ண முடியாது. அதான் வந்து உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். ஏன் புனிதமான இடம்னா என்ன? சுத்தமான இல்லையா, சுத்தமாகி வேற எந்தவித இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லாமலும் இருக்கிற இடமா இருக்கணும். ஒரு அசிங்கமான இடத்துலயோ இந்த மாதிரி இடத்துல இருந்தா வந்து அந்த இதாயிடும், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஆயிடும். அது வந்து சரியான இது கிடையாது. அதனால புனிதமான இடத்துல இருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்கான யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். ஸோ அந்த மாதிரி இடத்துல போய் உட்கார்ந்து என்ன பண்ணுவோம், மனதும் புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தும். புலன்களை ஓட விடாமல் பரமாத்மாவில் தான் அவங்க வந்து ஸ்ரத்த ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரிதான் வந்து மனதை வந்து அது பரமாத்மாவில் லயிக்கிறான். ஸோ புலன்களும் வந்து இந்த இந்த மந்திரங்கள் இல்லை வந்து இந்த என்ன சொல்றது, இப்போ நம்ம இந்த பிரீத் கண்ட்ரோல் இல்லையா, பிரெத் கண்ட்ரோல் இதெல்லாம் வந்து அவர் வந்து ஈடுபடுத்துறார். ஸோ இஸ் கண்ட்ரோலிங் த சென்சஸ். நம்ம அந்த அஷ்டாங்க யோகம்னு பார்த்தோம் இல்லையா, 8 இது இருக்கு இல்லையா, அதுதான் அந்த 8 புலன்களை இந்த அஷ்டாங்க யோக முறையில் வந்து கட்டுப்படுத்துகிறார். ஸோ செயல்களையும் கட்டுப்படுத்தி மனதையும் ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்கான யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். இதெல்லாம் பண்றது எதுக்காக? இதயத்தை கட்டுப்படுத்துறது இல்லை, இதயத்தை தூய்மைப்படுத்துறது வந்து இந்த யோகத்தை பயில வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ யோகத்தை பயில்கிறதுக்கு முறை இது. ஓகே, கர்ப்பப்புல்லை பரப்பி அதன் மேல் மாந்தோல் இது கவர் செய்து அப்புறம் ஒரு மென்மையான துணி அது போட்டு மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் உயரமாகவும் இருக்கக்கூடாது, தாழ்வாகவும் இருக்காமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எதுவும் இல்லாம சுத்தமான இடத்தில் இருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து எப்பொழுதும் மேல் அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்த வேண்டும். அஷ்டாங்கம் பார்த்தோம், 8 இது இல்லையா, அதை அதை கடைபிடிக்க வேண்டும். இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயிர வேண்டும். இதுதான் ஆப்ஜெக்டிவ் அப்படின்னு பார்த்தோம். ஸோ பார்த்தீங்க இல்லையா, இந்த மாதிரி பொசிஷன்ல உட்கார்ந்து அவர் என்ன பார்க்க பரமாத்மா இதயத்தில் வைத்துக் கொண்டு யோகத்தை செய்கிறார். அவர் அமரும் முறை கர்ப்பப்புல்லை பரப்பி அதன் மாந்தோலும் மென்மையான துணியும் அளிக்க வேண்டும். உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் ஸ்திரமாக. ஓகே, இது நம்ம பார்க்கலாம். இடம் எப்படி இருக்கணும்? தனிமையாக, தூய்மையாக, புனிதமான. என்ன செய்கிறான்? மனம், குலம், செயலை கட்டுப்படும். என்ன அடைகிறான்? இதய தூய்மை. இதுதான் இலக்கு. ஒரு சின்ன டவுட் சொல்லுங்க பிரபு. இந்த மாதிரியான அஷ்டாங்க யோகத்தை பெரும்பாலும் பயன்படுத்துறவங்க சைவத்துல இருக்கிறவங்க தானே பிரபுஜி? சிவனை அடிப்படையா, சிவனை நோக்கி கடுந்தாவும் புரியுறாங்க அவங்க தானே பிரபுஜி இந்த மாதிரியான யோகங்கள்லாம் அதிகமா செய்யறாங்க? அப்படின்னு கிடையாது. யோகி அப்படின்னு சொன்னாவே எல்லாரும் இந்த முறைதான் பயன்படுத்துறாங்க. ஆனா நமக்கு வந்து நிறைய யோகி வைணவத்துல இந்த மாதிரி யோகம் வலியுறுத்தப்படுதா பிரபுஜி? ஆக்சுவலி வைணவத்துல தான் நம்ம பக்தியே இது பண்றோம் இல்லையா? அஷ்டாங்க யோகத்தை விட பக்தி மார்க்கம் தான் வைணவத்துல. பக்தி யோகத்தை பயன்படுத்துறோம், ஞான யோகம், கர்ம யோகத்தை பயன்படுத்துறோம். இல்ல, ஞான யோகம் செய்தாலே இதுதான் ஞான யோகத்தின் இதுதான் இந்த இது. இப்ப பெரும்பாலும் பாத்தீங்கன்னா சிவனை நோக்கி தவம் செய்யறவங்க தானே பிரபு இந்த மாதிரி காட்டுக்கு போறாங்க. அஷ்டாங்க யோகம் தான் இது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய பேர் எப்படின்னா, ஏன் நமக்கு வந்து சிவன் இது சைவ இப்படி இருக்கு, வைஷ்ணவ இல்லைன்னா, வைஷ்ணவர்கள் நிறைய பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க பக்தி யோக மார்க்கத்துல இருந்தாங்க. ஆனால் எக்ஸாம்பிள் சொல்றேன், வைணவத்தில் இப்ப துர்வர் இருந்தா இல்லையா, துர்வம் எப்படி இருந்தாரு? இதே மாதிரிதான், இந்த மாதிரிதான் யோகத்தை பண்ணாரு. அஷ்டாங்க யோகம் தான் பண்ணாரு. அஷ்டாங்கம்னா அவர் வந்து காட்டுக்கு சென்றுதான் யோகம் பண்ணார். ஓகே, சோ அதனால வந்து யோக முறை இது நீங்க சொன்ன கேள்விக்கு நம்ம பதில் சொல்றேன். இன்னொன்னு என்ன, எதனால பெரும்பாலும் நம்ம வந்து பெரும்பாலும் இந்த வைஷ்ணவ யோகிகளை அவ்வளவா நம்ம வந்து இந்த முறையில் பார்க்காம இருக்கோம்னா, அவர்கள் வந்து பக்தி மார்க்கத்தில் செல்கிறார்கள். ஒன்று. ரெண்டாவது, இப்போ இந்த யோகிகள் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஆப்ஜெக்டிவுக்கு வேண்டிதான் யோகம் பண்றாங்க, இந்த தபஸ் பண்றாங்க. பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த வரம் வேண்டும், அந்த வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தபஸ் அடைவதற்குன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அதெல்லாம் வந்து கர்ம காண்டம். அவர்கள் வந்து யோக நிலையில் வந்து பக்தி மார்க்கத்துக்கு வேண்டி கிடையாது. ராவணன் வந்து பெரிய தபஸ் செய்தார் இல்லையா, அதே மாதிரிதான் இரண்ய கசிபு இவங்க எல்லாம் தான் பண்ணாங்க. அவர்கள்லாம் யார இது பண்ணாங்க? சிவன். ஏன்னா அவர்களுக்கு வேண்டியது சித்தி, அதே மாதிரி பவர், அதுதான் அவங்களுக்கு தேவை. ஸோ அதனால வந்து அவர்கள் வந்து இப்ப சிவன்ல வந்து ரொம்ப கருணை உள்ள ஒரு கடவுள். அவர் வந்து குறித்துவார், கேட்ட வரத்தை கொடுத்து. பிரம்மாவும் அதே மாதிரி தான். பிரம்மாவும் வந்து நிறைய பேர் தபஸ் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி காட்டுல சென்று எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு யோகி செய்ய வேண்டியது இப்படி. ஸோ வைணவர்கள் யோகிகள் செய்ய வேண்டிய செய்திருக்கார்கள், சிலர் கண்டிப்பா செய்திருக்காங்க. ஆனா வைணவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பக்தி மார்க்கத்தான் போயிருக்காங்க. அதனால்தான் வந்து நிறைய யோகிகள் பார்க்கும்போது நாரதர் எவ்வளவு பெரிய மகா யோகி, அவரை வந்து இந்த மாதிரி இருக்கிற நிலை அவர் தேவை. அவர் வந்து கிருஷ்ணர் நாராயணன் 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 எப்பவும் 24/7 இல்லையா. சைத்தன்ய மகாபிரபு, சத்கோசாமிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்கள்லாம் பெரிய முனிவர்கள். ஆனா வந்து அவர்கள் எப்படி இந்த மார்க்கத்தை பக்தி மார்க்கத்தை எடுத்துக்கலாம். அதனாலதான் சொல்றாங்க பக்தி போயிட்டு இது ஆட்டோமேட்டிக்கா இந்த அஷ்டாங்க யோகமும் வந்து அதுல உட்கொண்டு இருக்கிறது.
அதனால்தான் வந்து சொல்றாங்க. இப்ப இந்த இதுல இந்த பர்பட் பாசிட்டீங்கன்னா அதுல வந்து கிளியரா போட்டிருக்கு என்னன்னா, அவர்கள் இந்த அஷ்டாங்க இந்த இந்த முறையில, தட் இஸ் நம்ம யோக முறையில நம்ம என்ன வந்து உங்களுக்கு என்னத்தை அடையிறாங்க? கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் என்ன? தட் இஸ் கிருஷ்ணரில் முழுமையாக அவருக்கு வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டும், அவரே நினைக்க வேண்டும். அதே மாதிரி வந்து அவர் இல்லாமல் வேற எதுவுமே நம்ம புலன்கள் செய்யாது. அவருக்காக இல்லாமல் வேற எதுவுமே புலன்கள் செய்யாது. இதேதான் வந்து இந்த அஷ்டாங்க யோகத்தில் சொல்லி இருக்கிறது. அஷ்டாங்க யோகம் மனதை கட்டுப்படுத்தணும்னு வச்சாவே மனதை ஏதாச்சும் ஒரு கட்டுப்பாடுனா அதை வந்து அடித்து ஒடித்து வெளியே வரணும்னு தோணும். அதனாலதான் வந்து நான் எக்ஸாம்பிள் சொன்னேன். நம்ம பெரிய முனிகளான விஸ்வாமித்திரனே வந்து மேனகையால் வந்து வசீகரிக்கப்பட்டு கீழே வீழ்ச்சி அடைய வேண்டியிருந்தது ஆன்மீகத்தில் இருந்து. காரணம் அதுதான். ஸோ யோகிக்கும் வந்து பர்ஃபெக்ட், தட் இஸ் யோகா ஸ்டேஜ் கூட பர்ஃபெக்ட் கிடையாதுன்னு சொல்றதுக்கு அதுதான் காரணம். அவங்க ரியலைசேஷனும் பாதி. அவர் அந்த மாதிரி புலனை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டம். நம்ம படிக்க போறோம், நம்ம அர்ஜுனன் என்ன சொல்றாருன்னு சொல்லுவாரு. அவரு கிருஷ்ணர் வந்து புலனை கட்டுப்படுத்துன்னு சொல்லும்போது என்ன சொல்லுவாரு? நான் காற்றை வேணா ஒரு பைக்குள் வந்து கட்டுப்படுத்துவேன், மனதை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லுவார் அர்ஜுனா. ஸோ அந்த மாதிரி மனதையும் புலனையும் கட்டுப்படுத்துறது சிரமமான காரியம். எல்லாராலையும் பண்ணவும் முடியாது இதெல்லாம், இல்லையா? பர்டிகுலர்லி இப்போ இருக்கிற இந்த நம்மளுடைய மாடர்ன் வேர்ல்ட்ல காடு எங்க இருக்கு? காடு எல்லாம் வந்து கழிச்சுட்டு இருக்காங்க. காட்டுல போனா எல்லாம் இதுதான். எல்லா இடத்துலயும் இது வந்துச்சு. என்ன அது பில்டிங்கு அது இதெல்லாம் வந்துச்சு. இந்த தனிமையாடையில எங்க இருக்கு? முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஸோ இட் இஸ் நாட் ப்ராக்டிக்கல் ஃபார் கலியுகா. ஸோ கலியுகத்தில் என்ன வந்து தேவை? தேவையானது சங்கீர்த்தன யக்னம். அதுதான் முக்கியம். அதுதான் சைத்தன்யம். ஆமா, அதான் இவரு சைத்தன்ய மகாபிரபு நமக்கு அளித்திருக்கிறார். ஸோ கிருஷ்ண பக்தர்கள் இதை புரிந்து கொண்டு கிருஷ்ணநாமத்தை உச்சரித்து நம்ம செய்யும்போது நம்ம வந்து இந்த யோகத்தின் பயன்களை நம்ம அதே மாதிரி அடைய முடியும் அப்படின்னு. அதுதான் வந்து இவங்க வந்து கோட் பண்றாங்க. இதுல பிரகநாரதிய புராணால சொல்றாங்க, ஹரே நாம ஹரே நாம ஹரே நாம இவ கேவலம் காலோ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ கதீர் அந்யதா அப்படின்ட்டு. அப்படின்னு என்ன சொல்றாங்க? இந்த கலியுகத்தில் ஏஜ் ஆஃப் குவாரல்ல வந்து இந்த மனிதர்கள்லாம் எப்படிப்பட்டவர்கள்? அவர்கள் எல்லாம் இந்த வீழ்ச்சி அடைந்தவர்கள் இல்லையா? இந்த மற்றவர்களை இந்த சூது நிறைந்த நிலை இல்லையா? அந்த மாதிரியான நிலை. அந்த மாதிரி இடத்துல வந்து இந்த மாதிரி நிலையில ஒரே வழிதான் நம்ம வந்து லிபரேட் ஆகி கிருஷ்ணரை சென்றடையறதுக்கு. என்ன அது? ஹரே நாமம், நாம சங்கீர்த்தனம் தவிர வேற எதுவுமே கிடையாது அப்படின்ட்டு கிளியரா சொல்லியிருக்காரு. ஸோ கலியுகத்துக்கு இருக்கிற அந்த ஆஸ்ட்ரிட்டி என்னன்னா சங்கீர்த்தனம், ஹரிநாமத்தை நம்ம சொல்லணும். அது நமக்கு பிடிக்கணும் நம்ம. ஓகே, நம்ம 9:15 அடுத்து நம்ம நீ வந்து நெக்ஸ்ட் இதுல பார்க்கலாம். நம்ம we will meet on Friday meet பண்ணலாம். சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே அஷ்டமா கிருஷ்ணா. சித்தினா அஷ்டமா சித்தினா என்ன? அஷ்ட சித்திகள் அப்படின்னா என்ன மாதாஜின்னா, அது 8 சித்திகள் இருக்கு. 8 சித்திகள்ல எப்படின்னா தட் இஸ் அவர்களுக்கு வந்து பிரம்மாண்டமாகலாம், ஜாயிண்ட் பெருசாகலாம், இல்ல சின்னதாகலாம், இல்ல வந்து காற்று மாதிரி எல்லா இடத்துக்கும் போகலாம். அந்த மாதிரி அஷ்ட சித்திகள் இருக்கு. நான் வந்து உங்களுக்கு அந்த அஷ்ட சித்திகள் என்னெல்லாம் அது என்ன அப்படின்ட்டு நான் அடுத்த கிளாஸ் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு டிஸ்கிரைப் பண்றேன். ஓகே, அனிமா அப்படின்ட்டு நேர 8 சித்திகள் இருக்கு. மகிமா அப்படின்ட்டு 8 இது இருக்கு. அந்த 8 நான் வந்து என்ன இந்த சொல்றேன், அது பௌதிக சித்திகள். இந்த இதுக்கு ஆன்மீகத்துக்கு கிடையாது, எப்படி இந்த பௌதிக வாழ்க்கைக்கு தான் அஷ்டமா சித்திகள், அதுக்காக தான் தவம் பண்றாங்களா? இந்த சித்திகளை ஆட்டோமேட்டிக்கா இந்த கடின யோக பயிற்சி செய்தாவே இந்த சித்திகள் எல்லாம் வந்து இந்த யோகிக்கு வந்து அடையும். ஆனால் அந்த யோகி வந்து அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு தான் இருக்கு. ஓகே, ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த இவங்க எல்லாம் அந்த இரண்யகசிபு,
ராவணன் இவர்கள்லாம் அவர்கள் இந்த சித்திகள் கிடைச்ச உடனே அவர்களுடைய இந்த என்ன சொல்றது தேவர்களை இம்சை பண்ண ஆரம்பிச்சாங்க. அவர்களுடைய பவர் ஸ்ட்ரென்த்தை வந்து காமிக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணாங்க. ஓகே, இதே வந்து பாத்தீங்கன்னா வந்து இவர் தட் இஸ் யாரு ஒரு டக்குனு பேர் வரல, நம்ம இவரு கபிலாவுடைய ஃபாதர், அவர் பேர் என்ன? தேவஹூதி ஆமா. பிரபுஜி. கபிலரோட அம்மா தேவஹூதி. கபிலரோட அப்பா பேரு காஷ்யப. பிரபுஜி. அவங்களுடைய இது பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த சித்தி உபயோகித்து என்ன பண்ணாரு, தட் இஸ் அவர் கடின தவம் இல்லையா. தேவஹூதி யாரு? ஆக்சுவலி வந்து மனுவோடைய டாக்டர் இல்லையா. அவங்க வந்து ரொம்ப ஒப்புலண்டா இருந்தாங்க, என்ன சொல்றது, ஒரு ராஜ குடும்பத்துல இருந்தாங்க. கடைசியில வந்து இவரோட கபிலரோட வந்து அவர் வாழ்க்கை நடத்தும் போது ஒரு சாதாரண ஒரு என்ன சொல்றது, ரொம்ப கஷ்டப்பட்ட நிலையில இருந்தாங்க. கஷ்டப்பட்ட நிலைன்னா அவர்கள் வந்து அவர் வந்து முனிவர் இல்லையா, ஒரு முனிவருடைய இல்லத்தரசி எப்படி இருக்கும் அதே மாதிரி கஷ்டப்பட்ட. ஸோ இவருக்கு வந்து அந்த இது இவருக்கு வந்து தோணுச்சு, ஓகே இவங்க இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, அவர்களுக்கு வந்து இந்த கஷ்டத்தை வந்து மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து இதுலயே வானிலேயே வந்து ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ பேலஸ் மாதிரி கிரியேட் பண்ணுவாங்க. அந்த பேலஸ் விமானம் மாதிரி எல்லா இடத்துலையும் போற மாதிரி இதெல்லாம். இந்த சித்தி எப்படி கிடைச்சதுன்னா யோக சித்தினால் தான் உங்களுக்கு கிடைச்சது. ஸோ இந்த 8 சித்தி சொல்லும் போது சொல்ல அனிமா அப்படின்ட்டு ஒண்ணு, அப்படின்னு என்ன, சின்னதா போலாம், ரொம்ப சின்னது. ஓகே, அதே மாதிரி அவங்க பிரம்மாண்டமா மகிமா அப்படின்னு சொன்னா ரொம்ப பெருசா பிரம்மாண்டமாகவும் வந்து அவர்களுக்கு போக முடியும். அப்புறம் லகிமா அப்படின்ட்டு அப்படின்னு என்ன, வெயிட் இல்லாம வெயிட்லெஸ்னஸ், காற்று மாதிரி இல்லையா, அந்த மாதிரி வெயிட்லெஸ்னஸ் இருக்க சான்சஸ் இருக்கு, எக்ஸ்ட்ரீம்லி லைட். அப்புறம் கரீமா அப்படின்ட்டு அப்படின்னா ரொம்ப ஹெவி. அவங்க சில திடீர்னு வந்து இதெல்லாம் பார்த்துருக்கோம், சினிமா எல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா, திடீர்னு வந்து யோகிகள் ஒரு இந்த டிமன்ஸ் எல்லாம் வந்து ஒரு பெரிய இது மாதிரி கல் மாதிரி இல்லை வெயிட் மாதிரி எல்லாம் பண்றாங்க இல்லையா. இப்போ கை இப்படி வச்சுட்டாங்கன்னா வந்து எடுக்க முடியாம இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வெயிட் மாதிரி இருக்குது. அப்புறம் பிராப்தி அப்படின்ட்டு, பிராப்தினா வந்து இங்க இருந்துட்டே வந்து ஒரு 100 கிலோமீட்டர் இருக்கிறத எடுக்கலாம், அந்த கை அப்படியே போகிற மாதிரி எல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா, அதுதான் பிராப்தி அப்படின்னு சொல்றது. அப்புறம் பிரகாயமா அப்படின்னா எல்லா தட் இஸ் அவங்களுக்கு யாருக்காச்சும் வந்து ஒரு ஒரு ஆசை இருந்ததுன்னா அது நிறைவேற்றும். அதான் சொன்னேன், அந்த கபில முனி வந்து ஓகே இவர் கஷ்யப் முனி வந்து இங்க ஒரு பேலஸ் வேணும், ஒரு பெரிய பேலஸ் வேணும் அப்படின்னா டக்குன்னு அப்படின்னு நினைச்சாருன்னா அது வந்துடும் அந்த மாதிரி. ஸோ தட் இஸ் அங்க அப்படி இது. அப்புறம் வந்து இன்னொன்னு வந்து இஷித்வா அப்படின்னா வந்து என்ன, தட் இஸ் இந்த கிரியேஷன். அவங்க வந்து எதை வேணா வந்து உருவாக்குற மாதிரி இது பண்ணலாம். செல்வன திடீர்னு வந்து அவர்கள் அந்த இடத்துல ஒரு அவங்க வந்து அவங்க சித்தினால ஒரு உயிரினத்தை வேணா இது பண்ண சொல்ல காமிக்க இது வரவழைக்கலாம் அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சித்தி இஷித்வா அப்படின்ட்டு. அப்புறம் வந்து கண்ட்ரோல் ஓவர் கிரியேஷன் வசித்வா அப்படின்னா பவர் டு கண்ட்ரோல் ஆல் பீயிங்ஸ். தட் இஸ் மழை இது வர்றதை தடுத்து நிறுத்துறது. அப்புறம் வந்து வேற இந்த மாதிரி இருக்கிற திங்ஸ் எல்லாம் செய்ய முடியும் அவங்களால. ஸோ இந்த அஷ்ட சித்தி வந்து இந்த யோக பயிற்சினால வரும். கடின யோக பயிற்சி செய்யும் போது இந்த சித்திகள் எல்லாம் தானே வரும் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இது அதனால்தான் இதெல்லாம் வந்து வந்ததுனாவே என்ன ஆகும், அந்த மனிதனுக்கு இவ்வளவு பவர் இருக்குன்னு சொல்லி அவங்க வந்து அதை நல்ல விதத்தில் வந்து பயன்படுத்தாமல் அவர்கள் எல்லாரும் வந்து இந்த அவர்களுடைய சொந்த இச்சைக்கு வேண்டி பயன்படுத்தும் போது கீழே விழுந்து வருகிறார்கள் அவர்கள். அப்படி ஓகே, கிளியர் மாத்தாஜி? பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி எனக்கு ஒரு டவுட் இருக்கு பிரபுஜி. 6.7 ஸ்லோகால சொன்னீங்கல்ல பிரபுஜி, பேலன்ஸ் பண்ணணும், குளிர் வெப்பம் மரியாதை அவமரியாதை.
இப்போ நமக்கு அந்த பாசிட்டிவ் எல்லாமே ஓகே பிரபுஜி. நம்ம எதுவும் நம்ம கிட்ட சேஞ்ச் கிடையாது. ஆனா அந்த நெகட்டிவ் வர்றப்போ வெப்பம் ஓரளவுக்கு தாங்கிப்போ இப்ப நம்ம எல்லாம் ஏசி போட்டுக்கிறோம். இப்ப துன்பம் வரும்போதோ இல்ல அவமரியாதை திருப்பி திருப்பி நடக்கிறப்பமோ அந்த பேலன்ஸ் நிறைய தடவை போயிடுது. சோ அதை எப்படி நம்ம மெயின்டைன் பண்றது? ஹவு டு மெயின்டைன் த பேலன்ஸ் பிரபுஜி? அது சொல்லுங்க பிரபுஜி. That's a good question. That's a good question. See, அதுக்கு முன்னாடி இந்த இது கபிலருடைய அவருடைய தகப்பனார் யாரு தெரியுமா? கர்தபமுனி. கஷ்யபர் இல்ல, கர்தபமுனி. சாரி. ஓகே, நோட் பண்ணி. கர்தபமுனியும் தேவஹூதி. ஓகே, தேவஹூதி மைந்தன் தான் கபிலர். ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. அது கர்தமமுனி. அவர் தான் வந்து ஆகாசத்திலே கோட்டைகள் எல்லாம் வந்து இது பண்ணார். ஓகே, ஓகே, தேங்க்ஸ். அப்புறம் மாதாஜி கேட்ட கேள்விக்கு இப்போ நம்ம வந்து இந்த எனக்கு துக்கம் வரும்போது நான் வந்து ரொம்ப சோர்ந்து போறேன்னு வச்சுக்கோங்க. அதோடைய அர்த்தம் என்ன? எதனால நம்ம சோர்ந்து போறோம்? மனசு முதல்ல கஷ்டமாயிடுது பிரபுஜி. எதனால? நம்முடைய உடலையும் மனதையும் பாதிக்குது பிரபுஜி. அது எதனால? பற்றுக்குனால பிரபுஜி. எக்ஸாக்ட்லி. நம்ம இந்த பௌதிக பண்ணுது. அதுதான் நம்முடைய ஈகோவை டச் பண்ணிடுது அவங்க பண்றது. அப்ப நாம என்ன மட்டமா? இப்போ நம்ம அதான் வந்து கிளியரா நம்ம இந்த ஆன்மீகத்துல சொல்லியிருக்கேன். நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம செய்யக்கூடிய செயல்கள்லாம் கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து அவருக்காக செய்ய வேண்டும், அவரை திருப்திப்படுத்திருக்கு அப்படின்ட்டு. அப்படி செய்யும்போது நம்ம என்ன தெரியணும்? மெயினா நமக்கு இப்போ நான் ஃபர்ஸ்ட் இது என்ன ஞானம்? அப்போ பிரபுஜி சொன்னாரு கிளியரா, நான் வந்து ஆத்மா, உடல் கிடையாது. இந்த உடல், இந்த டெஸ்டினேஷன் இந்த உடல் சார்ந்து எது நல்லது நடந்தா சந்தோஷம் வரும், உடல் சார்ந்து ஏதாச்சும் கெட்டது நடந்தா அது நமக்கு சங்கடம் வரும் இல்லையா? அதே மாதிரி வந்து குளிர், அதே மாதிரி வந்து வெப்பம், இது உடல் சார்ந்து. ஃபார் எக்ஸாம்பிள் மாதாஜி கிட்ட கேட்குறேன், நம்ம சென்னையில் இருக்கீங்க, இப்போ நம்ம வந்து சம்மர்ல வந்து வெயில் எவ்வளவு அடிக்கிற உஷ்ணம் இருக்கு இல்லையா? அப்ப நீங்க வந்து குக்கிங் பண்ணும்போது வீட்டுல ஏசியா போடுவோம் நம்ம? இல்ல பிரபுஜி, ஆக்சுவலா இப்பவே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு அப்ப நீங்க குக்கிங் பண்றீங்களா இல்லையா எல்லாருக்கும் வேண்டி? பிரபுஜி அதுதான். சோ நம்ம வந்து நீங்க ஏன் பண்றீங்க? குடும்பத்துக்காக நீங்க பண்றீங்க. நீங்க அந்த சூடை பத்தி அவ்வளவு பொருட்படுத்த, நீங்க சில நாள் வந்து ரொம்ப வெப்பமா இருக்கு என்னது அப்படின்னு தோணும், ஃபேன் போடுறதுக்கு பார்ப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஆனால் அந்த உஷ்ணத்தை நீங்க கண்டிப்பாக பொருட்படுத்த மாட்டீங்க. அதே மாதிரி தான் வந்து நீங்க இப்போ அமெரிக்கால இருக்கவங்க கேளுங்க, ரொம்ப குளிரா இருக்கு, அந்த டைம்ல வந்து அவங்க ஹீட்டர் போட்டா வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க கிச்சன்ல, அவங்க அதெல்லாம் அவ்வளவு பொருட்படுத்த மாட்டாங்க. அதுல அர்த்தம் என்னன்னா, உண்மையா உள்ள அர்த்தம் என்னன்னா புரிஞ்சுக்கணும்னா, நம்ம வந்து கிருஷ்ணரில் நம்ம வந்து மனதினை நம்ம வந்து ஒன்று இருந்தால் நம்ம எதையும் பொருட்படுத்த மாட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொரு இது சொல்றேன். இப்போ நமக்கு வந்து இப்போ பௌதிகத்திலேயே நம்ம ரொம்ப குஷியா இருக்கிற ஒரு நிலையை வந்து வச்சுக்கோங்க. அப்ப நம்ம வந்து என்ன, நம்ம வந்து ஒரு கஷ்டத்தை பொருட்படுத்துவோமா? ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், எனக்கு என்னுடைய இதை சொல்றேன். எனக்கு எனக்கு வந்து சேலரி கிடைச்ச உடனே நான் என்ன பண்ணேன், வீட்டில் வந்து எங்க அப்பா அம்மா கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி நான் அதை நினைச்சேன். ஸோ என்னாச்சு, நான் வந்து அந்த டைம்ல ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணது இங்க ஒரு இன்டீரியருக்குள்ள ஒரு பெரிய ஃபேக்டரியில. அங்கேருந்து பஸ் பிடிச்சி வந்து அந்த பஸ்ஸில் வந்து இன்னொரு பஸ்ஸை பிடிச்செல்லாம் வரணும். நான் ஒரு பஸ்ஸை பிடிச்சி வந்து இறங்கினா அடுத்த பஸ் ஏறணும்னு அந்த பஸ் ஓடி எடுத்தாச்சு இது டிரைவர். நான் இங்கேருந்து ஓடி போய் ரன்னிங் பஸ்ல ஏறினேன். கீழே விடாம இருந்தது யாருடைய புண்ணியமோ தெரியல, அந்த மாதிரி எல்லாம். அப்புறம் திரும்பி பார்த்தா நினைச்சு பார்க்கறேன், ஏன் இது அது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணினதே கிடையாது, அதுக்கப்புறம் இது மாதிரி பண்ணினது கிடையாது. யோசிச்சு பார்த்தேன், ஏன் அந்த மாதிரி எனக்கு ஒரு தோன்றுதல் வந்தது. என் மனசுல அந்த ஒரு இது ஹாப்பினஸ், ஓகே எப்படியாச்சும் வீட்டில் போய் இப்போ எங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட அது கொடுக்கணும், சேலரி கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஸோ நான் அந்த மாதிரி அசாதீனமான ஒரு காரியத்தை நான் ஏன் செஞ்சேன் அப்படின்னா, நான் என் மனசுல வந்து அது ஒரு பயங்கர சந்தோஷம் கொடுக்குற ஒரு தௌத்தியம்னால தான்.
இல்லாட்டி நான் வந்து எங்கிட்ட யாராச்சும் போய் அங்க ஓடுற பஸ்ல போய் ஏறுன்னு சொன்னா நான் ஏடுவேன் நினைச்சீங்களா? கண்டிப்பா போட மாட்டேன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையிலையும் தட் இஸ் அசாதாரணமான காரியங்கள் நீங்க செஞ்சிருப்பீங்க. அது உங்களுடைய சக்திக்கு மேல இருக்கிற காரியங்கள் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு சந்தர்ப்பத்தில் செய்திருப்போம். அது காரணம் என்னன்னா, அது எதை நமக்கு துக்கம் தரதா இருக்கலாம், இல்ல வந்து நமக்கு சந்தோஷம் கொடுக்கறதா இருக்கலாம். இல்ல ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொரு நெகட்டிவா சொல்லணும்னா, ஒரு நாய் நம்மள ஓட வந்துச்சுன்னா நம்ம எவ்வளவு ஃபாஸ்டா ஓடுவோம் இல்லையா? இது உசைன் போல்ட் மாதிரி ஓடுவோம் இல்லையா? ஃபாஸ்டா ஆமா நம்ம பிரபு. சாதாரணமா ஓடுவோம், அந்த ஸ்பீட்ல ஓட மாட்டோம்ல. இல்ல அது எப்படி? ஏன் நமக்கு அந்த சந்தர்ப்பம் வரும்போது பண்ணணும். அதே மாதிரிதான் இதுல வந்து நம்ம வந்து அந்த உன்னத நிலை நம்ம ஒரு யோகி ஆகிற டைம்ல என்ன ஆகுதுன்னா, மனது நம்ம புலன் இதெல்லாம் கட்டுப்பாடா இருந்து பரமாத்மாவில் லயிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, நமக்கு அந்த ஸ்திர புத்தி சொல்லுவாங்க, அந்த நிலை வரும் நமக்கு. அந்த நிலையில வரும்போது நம்ம இன்பம் துன்பம் எதுவுமே நம்ம அஃபெக்ட் ஆகாது. இது ஒன்றும் பாத்தீங்களா, அந்த படம் காமிச்சல யோகியோட படம், எத்தனை வருஷமா அவர் அவர் வந்து இந்த குளிரும் சரி வெயிலும் சரி ஒண்ணுமே அவர் பொருட்படுத்த கிடையாது. சாப்பிடணுமா இல்லை முதல்ல வந்து இது நீங்க இதெல்லாம் அந்த டீட்டெயிலா பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். கடைசியில் அவர்கள் வந்து இந்த வாயுவை தான் சாப்பிடுவாங்க. வாயு தான் அவர்களுக்கு சாப்பாடு பட்சணமா இருக்கும். அந்த வாயுவை அவங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அதுல நுட்பங்கள் இருக்கிறது. ஸோ நம்ம என்ன இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம இறைவனில் ஒன்றி போகும்பொழுது நம்ம அதிகமா பார்க்க மாட்டோம். அதுதான் வந்து அந்த நிலை, உன்னத நிலையில வந்து நம்ம இருப்போம். அந்த நிலை கொண்டு வரணும். அது இப்ப நம்ம செய்யற நிறைய டிவோட்டிஸ் நினைப்போம், இப்ப நம்ம செய்யறதெல்லாம் நான் வந்து உயர்ந்த லெவல் டிவோட்டி வந்துட்டேன். கண்டிப்பா கிடையாது. இதனால நமக்கு வந்து அந்த மாதிரி நிலை வந்ததுன்னா நமக்கு பந்தங்களா இருக்கட்டும், இல்ல நமக்கு இன்ப துன்பங்களா இருக்கு, எதுவுமே நம்மள வந்து பாதிக்காது. இப்போ வந்து தெரியும், நிறைய இதில் நான் அட்மின் இருக்கிறதெல்லாம் எனக்கே தெரியும். ஒருத்தர் ஒரு ஆன்சர் சொல்லணும், இன்னொருத்தர் வந்து முன்னோடி நான் சொல்லுவேன் அப்படின்னு நினைப்பாங்க. இல்ல அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கலன்னு இவங்க கோவப்படுவாங்க. இதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இட்ஸ் நாட் அ குட். ஐ மீன் அந்த உன்னதமான நிலை வந்தா யாரும் யாரும் எதுவுமே வந்து யாரும் ஃபீலே பண்ண மாட்டாங்க அதை பத்தி, இல்லையா? ஸோ அதுதான் வந்து இதோடைய சாராம்சம். மாதாஜி, யூ காட் ஓகே இட்? பிரபுஜி. ஓகே பிரபுஜி. அப்புறம் 6.11ல 6.11 12 படிக்கிறப்போ அந்த தர்பை புல் மான் தோல் அதெல்லாம் அந்த காலத்துல ரிஷிகள் அப்படிதான் பண்ணியிருக்காங்க அப்படிதானே ஆமா பிரபுஜி? ஆமா ஆமா மாதாஜி. இப்ப கூட அப்படிலாம் பிராக்டிஸ் பண்றாங்களா தர்பை புல்? இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப தர்பை. எங்க இந்த மாதிரி யோகா யாரு பண்றா? இப்ப நம்ம பார்த்தது பியர் யோகா, அந்த யோகா இந்த யோகா தானே பண்றாங்க. உண்மையான யோகா யாரு பண்றா? அப்ப யாரும் இருக்கலாம். அப்படிதானே இல்ல அது இருக்கலாம், வேணா இப்போ இமாலயத்தில் இப்ப சொல்றாங்க இல்லையா, நிறைய இது வந்து அங்க நடக்குது நமக்கு தெரியாது. இப்ப பாத்தீங்கன்னா நீங்க இந்த இது பார்த்திருப்பீங்க, இந்த கும்பமேளா டைம்ல எல்லாம் நிறைய யோகிகள் வந்து அவங்க இமாலயத்துல இருந்து வந்திருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா முடியெல்லாம் நிறைய இருக்கும். அதே மாதிரி அவங்க இன்னும் இது மேல ஒன்றும் போடாம எல்லாம் வருவாங்க. அவங்க அந்த மாதிரி இடத்துல இருக்கணும்னா யோக பயிற்சினால தான் முடியும், நார்மலா இருக்க முடியாதுல்ல. ஆமா பிரபுஜி. அதுதான் அது. நம்ம அந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட வேணாம், நம்ம நாம சங்கீர்த்தனம் பண்ணியே நம்ம இது பண்ணிக்கலாம், அப்படிதானே பிரபுஜி? அதனாலதான் கலியுகத்துல வந்து இருக்கிற மனிதர்களுக்கு வேண்டிதான் சங்கீர்த்தனம் வந்து கிருஷ்ணரை கொடுத்திருக்கார். அது யார் வழியாக? சைத்தன்ய மகாபிரபு வழியாக நம்ம கொடுத்திருக்கிறார். அதையும் நம்ம நல்லா செய்யணும். நம்ம வந்து எப்படின்னா முழு மனதோட செய்யணும், அரைகுறையா செய்யக்கூடாது. ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி, அப்போ இப்ப இந்த கலியுகத்துல பண்ற இந்த ராஜயோகா இதெல்லாமே வந்து என்ன இதுல வரும் பிரபுஜி? என்ன ஆசனாஸ் அந்த மாதிரி நம்ம பண்றோம் இல்லைங்களா? இப்போ கலியுகத்தில் ராஜயோகானா ராஜயோகா மெடிடேஷன்ல நிறைய பண்றாங்க. அதெல்லாம் வந்து இட்ஸ் ஆல் வந்து என்ன சொல்றது, பிட்ஸ் அண்ட் பீசஸ் ஆஃப் திஸ். இதெல்லாம் வந்து இட்ஸ் நாட் த ரியல் யோகா, பிட்ஸ் அண்ட் பீசஸ் ஆஃப் திஸ். ஓகே. இப்ப நம்ம வந்து அதான் சொல்றாங்க இல்லையா, இந்த யோகம் பண்ணா வயிறு சரியா, இந்த வயிறோட இது டம்மி குறையும், இது வந்து போனா இந்த பிளட் பிரஷர் குறையும். இவ எல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா they are trying to commercialize certain exercise. இல்லைங்க பிரபுஜி, நான் வந்து யோகா கிளாஸ் போயிட்டு இருக்கேன் மார்னிங் 5:15 to 6:30.
அவங்க வந்து ஓகே சொல்லுவாங்க யோகா நீங்க பண்ற யோகா வந்து உங்க வெயிட் லாஸ் பண்ணணும்னு நீங்க நினைக்க வேண்டாம். அது ஆ அது பண்ணாது. ஆ மே ஓகே பண்றதுனால உங்க ஃப்ளெக்சிபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணும். ஆ இன்னொன்னு மனச மனசளவுல கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆ So, ஸோ இப்ப சொல்ற சொல்லுங்க. ஆனா வேற இன்னொரு இடத்துல போறப்ப வெயிட் லாஸ்க்குன்னு சொல்லி தனியா ஒரு கிளாஸ் இருக்கு. ஆக்சுவலி எனக்கு தைராய்டு அண்ட் டயபெட்டிஸ் இருக்கு, அதுக்கு தனியா ஒரு கிளாஸ் அப்படின்னு சொல்லி தனித்தனியா கிளாஸஸ். ஆனா இங்க வந்து நான் இவங்க கிட்ட போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தனித்தனியா கிளாஸஸ் எல்லாத்துக்குமே சேர்த்து வச்சு ஒரு கிளாஸ். இப்ப அவங்க சொன்னது வந்து வெயிட் லாஸ் ஆகாது, மனசு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, இதுதான் எக்ஸாக்ட்லி இதுதான் ஐ வாஸ் ஏபிள் டு டெல் யூ. எப்படின்னா இந்த யோகம் இப்போ உங்க சொல்றதெல்லாம் பார்த்தா இட்ஸ் ஒன்லி எக்ஸசைசஸ் இப்போ ஃபிளெக்சிபிலிட்டினா இந்த யோகம் இது போஸ்டர்ஸ் செய்யும்போது உங்களுக்கு ஃபிளெக்சிபிலிட்டி வரும். இங்க வந்து பிளஸ் இஃப் யூ கோயிங் டு டூ மெடிடேஷன் மனதுக்கு வந்து கண்டிப்பா வந்து யூ வில் கெட் சம் பீஸ். அதே மாதிரி பிராணாயாமா தனியா பண்ணும்போது இட் ஹெல்ப்ஸ். நம்ம இந்த அஷ்டாங்க யோகத்தை பிராணாயாமா இஸ் ஒன் ஆஃப் த திங். ஸோ இவங்க எல்லாம் பிட்ஸ் அண்ட் பீசஸ்ல பண்றாங்க. ஸோ வெதர் தட் இஸ் த மோஸ்ட் சயின்டிபிக் திங் ஆஸ் மென்ஷன்ட் இன் ஒரு உபனிஷத்னா கண்டிப்பாக ஐ கேனாட் சே எஸ் ஆர் நோ. அது இந்த சொல்லி கொடுக்குற அந்த யோகியோட பெடிகிரி. இப்போ வந்து பதாஞ்சலியில சொல்லி கொடுக்குறாருங்கெல்லாம் வச்சுக்கோங்க அங்க இன்ஸ்டிடியூட்ல. அப்புறம் வந்து சென்னையிலையும் வந்து 1-2 யோகிகள் வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க. அவரு இப்போ இல்லை ஒருத்தர். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து சில நம்மளுடைய இந்த இது இருக்கு இல்லைங்களா, ட்ரெடிஷ்னல் இது கத்துக்கிட்டு இருக்கிற குருஸ் அவங்க வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க சொல்லி கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா இட் இஸ் ஒன்லி சம் எக்ஸசைசஸ் அண்ட் என்ன சொல்றது சம் ப்ரொசீஜர் ஃபார் மெயின்டைனிங் யுவர் பாடி, அவ்வளவுதான். இட் இஸ் நாட் த ஃபுல் யோகா. அப்ப நம்ம வந்து படிக்கிற யோகா இருக்கு இல்லைங்களா, ஹவு டு அட்டைன் த டிவினிட்டி இருக்கு இல்லையா, அது கிடையாது. ஏன்னா அது இருந்தா கண்டினியூஸா இருக்கணும் நம்ம. ஏன்னா நம்ம இது முடிச்சுட்டு அப்புறம் நம்ம வந்து பௌதிகத்துல வந்து அது சேம் திங் அகெயின் கம்ஸ் டு யூ. இப்போ நம்ம மைண்ட் இதுனா அந்த டைம் மொமெண்ட்ரி யுவர் மைண்ட் வில் பி பெட்டர். யோகத்தினால மைண்ட் அந்த டைம்ல இட் பி பெட்டர், யுவர் பிளட் ப்ரெஷர் எவ்ரி திங். திருப்பியும் யூ ஆர் கெட்டிங் இன் டு த இதுதான் இல்லையா சென்ஸ் ஆல்சோ. நம்மளுடைய இந்த பௌதி மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் வரும். திருப்பியும் வி அக்வயர் த டென்ஷன்ஸ், அக்வயர் த ஆல் தீஸ் திங்ஸ். அப்ப நான் திருப்பி மீண்டும் வி கெட் கண்டாமினேட்டட் இல்லையா. ஸோ இந்த யோகம் இப்போ செஞ்சதுனால எனக்கு வந்து நான் எடுக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து காணாம போயிடுனா நோ, இட் டசன்ட் ஹேப்பன். அதனால தான் பெர்மனண்டா யூ ஷுட் டூ த யோகா அப்படின்னு சொல்றேன். அதனால தான் சொல்றாங்க கோ டு செக்லூடட் பிளேஸ். நீங்க இருந்து இந்த மாதிரி யூ ஹேவ் டு ஆல்வேஸ் திங்க் ஃபோக்கஸ் ஆன் த பரமாத்மா அண்ட் டூ ஆஸ்ட்ரிட்டிஸ் அப்படின்னு. ஏன் யோகம் செய்யும்போது ஏன் ஆட்டோமேட்டிக்கா பாடி குறையுதுன்னா யூ ஹேவ் டு ஈட் லெஸ். அவங்க வந்து தேல் பி சம் டயட் இருக்கும், டயட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் மாதிரி. இந்த மாதிரி சாத்விக் ஃபுட் தான், நான்வெஜ் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. சாத்விக் ஃபுட் தான் சாப்பிடணும். சாத்விக் ஃபுட் சாப்பிடும்போது இன் ரைட் குவான்டிட்டிஸ். அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா யுவர் பாடி வித் மெட்டபாலிசம்னால யூ ரெடியூஸ் த வெயிட். ஓகே, ஸோ அதுதான் பண்ணணும். நீங்க வந்து அவங்க சொல்லி கொடுத்தாங்க ஓகே ட்ரை ஆல் திஸ் எக்ஸசைஸ், இம்ப்ரூவ் யுவர் ஃபிளெக்சிபிலிட்டி அண்ட் ஆல், கண்ட்ரோல் யுவர் டயட், அந்த மாதிரி தான் அது நடக்கும். பட் ரியல் யோகான்னு சொன்னா திஸ் இஸ் த ப்ராசஸ். ஓகே பிரபுஜி, அதே மாதிரி பத்மா மாதாஜி கேட்ட அந்த இது அவமானம், மரியாதை அவமானம், இது வந்து நீங்க சொன்னீங்க யாராவது நம்மளை அவமானப்படுத்துறப்ப நம்மளால ஏத்துக்க முடியறது இல்ல. அது வெளியே இருக்கிறவங்க வந்து அவமானப்படுத்துறப்ப அது கொஞ்ச நேரத்துல அது வந்து நம்ம விட்டு போயிடும். ஆனா அதே வந்து கூட இருக்கிறவங்க இல்ல நமக்கு நெருங்கினவங்க உடன்பிறப்புகள் இப்படி யாராவது அவமானப்படுத்துறப்ப அது அது உள்ள ரொம்ப இதாகுது பிரபுஜி. அதுவும் we have to control. when you are in devotional service you will automatically. இப்போ நான் என்னோட கேஸ் எடுத்துட்டீங்கன்னா I have come across a lot of earlier. நான் வந்து when I was in the corporate I was a terror. ரொம்ப வந்துட்டு I used to be, எனக்கு I cannot compromise on any faults அந்த மாதிரி இருந்தது. பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வீட்லயும் I used to have similar approach. பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஓவர் a period of time I have mellowed down quite a lot. ஏன்னா நம்ம வந்து யோசிக்க ஆரம்பிக்கணும், இஸ் இட் நெசசரி நாம் வந்து இந்த கோபத்தை காமிக்கணும், எதனால இந்த கோபம் வருது.
ஸோ வந்து இப்போ நம்ம மற்ற அவங்களையும் வந்து வி ஹேவ் டு லுக் அட் ஜீவாத்மா. இப்போ நான் வந்து ஐ ஷுட் நாட் லுக் அட் மை வைஃப் ஆஸ் மை வைஃப், ஸோ ஐ கேன் டூ எனி திங், ஐ கேன் சே எனி திங் இருக்கக்கூடாது. மை சில்ட்ரன் ஐ கேன் சே அப்படி இருக்கக்கூடாது. ஐ ஷுட் லுக் அட் தம் ஆஸ் அனதர் ஜீவாத்மா. ஸோ அந்த ஜீவாத்மா என்ன அந்த ஜட்ஜ் பண்ணாம ஓகே அந்த ஜீவாத்மாக்கு இந்த இது ரியலைசேஷன் இவ்வளோ இருக்கு. ஸோ நானும் அந்த லெவலுக்கு வராம ஹவு கேன் ஐ பிகம் அட் ஹையர் பிளே அண்ட் ஹவு கேன் ஆல்சோ பிரிங் தம் அப் அப்படின்னு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நான் வந்து என்னுடைய கோபம் குரோதம் இதெல்லாம் நான் தனிச்சிடுவேன். ஸோ யூ ஹாவ் டு அதான் வந்து ஹவ் யூ இம்ப்ளிமெண்ட் யுவர் டிவைன் இது இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்பிரிச்சுவல் லேர்னிங்ஸை வந்து நம்மளுடைய ப்ராக்டிக்கல் லைஃப்க்கு அப்படி தான் நம்ம யூ ஹாவ் டு இம்ப்ளிமெண்ட். அப்போ ஆட்டோமேட்டிக்கா யூ வில் டெஃபினெட்லி யூ வில் ரெடியூஸ். அதில் எந்த டவுட்டும் வேணாம். ஓகே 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 தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. எனி அதர் திங்? ஹரே கிருஷ்ணா. அப்போ நம்ம இன்னைக்கு இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். நம்ம வி வில் கண்டினியூ ஆன் next Friday. Okay. Vancha kalpatarupyascha kripa sindhu evacha patitanam pavanebhyo vaishnavebhyo namo namaha. Ananta Kodi Vaishnavanta ki jai. Srila Prabhupada ki jai. Bhagavad Gita Bhagavad ki jai. All glory to the assembled devotees. So we'll meet in the next session. Thank you for all. Thank you to you for attending the session. Thank you. Thank you. Hare Thank you, Prabhuji. Hare Krishna, Prabhuji. Hare Krishna, thanks Prabhuji.